ஹரே கிருஷ்ணா. போன செஷன்ல என்னெல்லாம் பார்த்தோம் நம்ம? சொல்ல முடியுமா? யாருக்காச்சும் போன செஷன்ல என்ன பார்த்தோம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் வந்தாலும் ரைட். யாருக்கு ஞாபகம் இல்லையா? ஓகே. இதுல எனக்கு ஒரு கேள்வி, எல்லாருக்கும் ஒரு கேள்வி, ஒரு கொஸ்டின்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஸோ யாரெல்லாம் நோட்ஸ் எடுக்கிறீங்க? நம்ம இந்த கிளாஸ் செஷன்ஸ் நடக்குது இல்லையா? இந்த செஷன்ஸ் நடக்கும்போது எல்லாரும் நோட்ஸ் எடுக்கிறீங்களா? யாராச்சும் எல்லாரும் எடுக்கிறீங்களா? இல்ல நம்ம ஜஸ்ட் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கிறோமா? வேற ஏதாச்சும் நம்ம நோட்ஸ் எடுக்கிறது இல்லை ஏதாச்சும் பண்றோமா நம்ம? ஹரே கிருஷ்ணா. யாராச்சும் இன்ட்ராக்ட் பண்ணணும் பெட்டரா இருக்கும். நான் அப்பப்போ எடுப்பேன் பிரபுஜி. ஓகே. மாதாஜி மாதாஜி குட். பாகியலட்சுமி மாதாஜி, நீங்க நோட்ஸ் எல்லாம் எடுப்பீங்களா? இல்ல கிளாஸ் முடிஞ்ச உடனே இந்த பர்பட் இதெல்லாம் பார்ப்பீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, போன கிளாஸ்ல இருந்த பிரபுஜி, இதுல இல்ல பிரபுஜி. நானு ஓகே ஓகே. ஸோ கிளாஸஸ்க்கு இந்த இதெல்லாம் எடுக்கிறது, செஷன்ஸ் நோட் பண்றது நல்லது. கண்வாணி மாதாஜி, வெல்கம் பேக். கோகிலா மாதாஜி, நீங்க நோட்ஸ் எல்லாம் எடுப்பீங்களா? பிரபுஜி நானும் அப்பப்போ எடுப்பேங்க பிரபுஜி. எப்போ எடுக்கிறது நமக்கு இட் பி மச் பெட்டர். ஓகே ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான இருக்கிறதெல்லாம் எடுப்பேங்க பிரபுஜி. ஓகே ஃபைன். ஓகே ஸ்கிரீன்ஷாட் அப்புறம் கூட எழுதுவா. ஓகே ஓகே, நாட் அ ப்ராப்ளம். நோட் பண்றது பெட்டர். நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நம்ம நிறைய கிளாஸ்ல டிஸ்கஸ் பண்றோம் இல்லையா? அதெல்லாம் நோட் பண்ணிட்டு நம்ம இது பண்றது பெட்டர். ஏன்னா நம்ம இப்போ வந்து அடுத்த நாள் செஷன்ல வரும். இப்போ நான் கேட்கறேன் இல்லையா? ஓகே, நம்ம போன செஷன்ல பார்த்தோம் அப்படின்னா, அந்த டைம்ல போன செஷன்ல நம்ம என்ன பார்த்தோன்றது வந்து ரீகலெக்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அப்பதான் நம்ம என்ன பார்த்தோம் அதெல்லாம் நம்ம மனசுல அப்படியே பதியும் இல்லையா? எல்லாரும் அது பண்ணுங்க. ஓகே, எல்லாரும் வந்து அந்த செஷன்ல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நோட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம அடுத்த செஷன் வரும்போது அதை ரிகலெக்ட் பண்ணோம்னா ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இல்லாட்டி நம்ம என்ன ஒண்ணா நம்ம ஜஸ்ட் லைக் தட் படிச்சுட்டே போனோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஜஸ்ட் நம்ம இந்த நார்மல் புக்ஸ் பார்க்குற மாதிரி ஆயிடும் இல்லையா? ஏன்னா நம்ம நிறைய கருத்துக்கள் சொல்றோம், நம்ம மனசுல வந்து அது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நிறைய டவுட்ஸ் வரும், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? எல்லாம் அது பண்ணுங்க. ஓகே, அடுத்த செஷன்ல பண்ணுங்க, நல்லா இருக்கும். வெரி குட். அதே மாதிரி எனக்கு இன்னொரு ரிக்வெஸ்ட், அடுத்த செஷன்ல இருந்து நம்ம எல்லாரும் ஜூம் ஓப்பன் பண்ணலாமா? ஏன்னா நான் இன்னைக்கு கூட நம்ம ஒரு செஷன் அட்டன் பண்ணியிருந்தேன். ஒரு பிரபுஜி வந்து கிளாஸ் எடுத்தார், எப்படி நம்ம ரொம்ப எஃபெக்டிவா நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும் இதெல்லாம். ஸோ பிரபுஜி சொல்றது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எல்லாரும் ஜூம்ல கனெக்ட் ஆகும். இப்போ நான் வந்து நான் வந்து இப்போ ஜூம் ஆன் பண்ணாம ஒரு கிளாஸ் எடுத்தா எப்படி இருக்கும் இல்லையா? ஏதோ நம்மளுக்குள்ள ஒரு கனெக்டே இல்லாத மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம ஜூம் ஆன் பண்ணோம்னா நம்ம வந்து என்ன பேசுறோம் தெரியும் நமக்கு. அது ஒரு கனெக்ட் வந்து இன்னும் பெட்டரா இருக்கும். நீங்க நம்ம டிஸ்கான்ல இங்கிலீஷ், குஜராத்தி, மலையாளம், ஹிந்தி இந்த கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஜூம் ஆன் பண்ணிட்டு பேசுவாங்க. ஸோ ஏதாச்சும் புரியும் எனக்கு. சப்போஸ் தவிர்க்க முடியாத சில நாள்லாம் நம்ம போட முடியாது, ட்ராவல் பண்ணிட்டு இருப்போம், இல்லை வேற ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் பிரச்சனை இருக்கும், அந்த டைம்ல பண்ண முடியாது தெரியும். ஆனால் அது வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நம்ம எல்லாரும் ஒன்று ஜூம் ஆன் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ப்ளீஸ் லெட் அஸ் ஆல் ட்ரை தட். ஓகே ஓகேயா எல்லாரும்? என்ன சைலண்டா இருக்கீங்க? பேசும்போது மட்டும் ஆன் பண்ணிக்கலாங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ம், பேசும்போது, டவுட் கேட்கும்போது, படிக்கும்போது இல்ல நம்ம வந்து ஏன்னா ஜூம் இருக்கும்போது என்ன நம்ம கனெக்ட். இப்போ நம்ம வந்து ஒரு ரூம்ல இருந்து நம்ம எல்லாரும் பேசும்போது எப்படி நம்மளுடைய இன்டராக்ஷன்ஸ் எப்படி இருக்கும், அது எப்பவும் பெட்டரா இருக்கும் இல்லையா? இல்லாட்டி என்னாதுன்னா அப்படியே ஒரு சைலண்டா இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு என்ன இப்போ 3 நாளா செஷன் இருந்தது. அந்த செஷன்ல பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அதுதான் சொல்லிட்டு இருந்தார். ஒரு செஷன்ல கனெக்ட் பண்ணணும்னா நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரி இருக்கிற மைண்ட் செட்ல கனெக்ட் பண்ணணும்னா நமக்கு அந்த
எல்லாரும் பார்க்கணும். இந்த 3 சொல்லுவாங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து கேள்வி, ஆடிட்டர் லைன் நல்லா இருக்கணும், நல்லா கேட்க முடியணும். கேள்வி. ஸோ கேள்வின்னு சொல்லும்போது இந்த இப்போ டீச்சர் மட்டும் சொல்றது கிடையாது. நம்ம வந்து ஆடியன்ஸும் கேள்வி கேட்கணும், பார்ட்டிசிபேட் பண்ணணும். அப்பதான் நமக்கு ஒரு வெரி ஹெல்த்தி இன்ட்ராக்ஷன் இருக்கும். அடுத்தது வந்து பார்க்கறது இல்லையா? விஷுவல். விஷுவலும் நம்ம பார்க்கும்போது என்னன்னா நம்ம அந்த கனெக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகும். இப்போ நம்ம இத்தனை பேர் கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கோம், ஆனா யார் யாருன்னு கூட நமக்கு தெரியாது. இதே வந்து இப்ப நீங்க எங்கிட்ட கேட்டீங்கன்னா என்னுடைய செஷன் முன்னாடி என்னுடைய குரூப்ல இருந்தவங்க யாரெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் அந்த டைம் தான் வீடியோ ஆன் பண்ணிட்டு இருந்திருந்தோம். இப்போதான் கொஞ்சம் கிளாஸஸ்ல வீடியோ இல்லாம இருக்கு. ஸோ பெட்டர் பாருங்க, எல்லாரும் வந்து நெக்ஸ்ட் செஷன்ல இருந்து வீடியோ ஆன் பண்ண பாருங்க. இதனால நம்ம அந்த கனெக்டிவிட்டி லேர்னிங் எல்லாம் இன்னும் இம்ப்ரூவா இருக்கும். அதுதான் வந்து அது சொல்றாங்க. ஓகே, அது ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஃபைன். இப்போ நம்ம குவிக்கா நம்ம போன செஷன்ல என்ன பார்த்தோம்ட்டு குவிக்கா பார்த்துடலாம். ஓகே, நான் உங்களுக்கு அது ஷேரும் பண்ற ஒரு சம்மரி இருக்கு. உங்களுக்கு ஷேர் பண்ணேன்னா உங்களுக்கு அது ஈஸியா, கொஞ்சம் கூட ஈஸியா. ஓகே, இதுதான் பார்த்தோம். 4.26 ஆக்சுவலா பார்த்தோம். 4.25 இருந்து நம்ம வந்து குவிக்கா பார்த்துடலான்ட்டு. தட் இஸ் ஃபர்ஸ்ட் இது ஆழ்நிலை அறிவிற்கு வழிவகுக்கும் பலவிதமான தியாகங்கள் என்ன என்பது விளக்கப்பட்டுள்ளது. இது 4.25 இருந்து 29 வரைக்கும். நம்ம வந்து 25 என்ன பார்த்தோம்னா தேவர்களை வழிபடுதல், அதே மாதிரி வந்து பிரம்மனை வழிபடுதலை பத்தி பார்த்தோம். அருவவாதிகள் எல்லாம் வந்து பிரம்மனை வழிபடுவார்கள், அவர் தன்னையே அர்ப்பணிக்க பார்ப்பார்கள். அப்புறம் தேவர்களை வழிபடுறது, தட் இஸ் நம்ம கர்மகாண்டீஸ்ல இருந்து, தட் இஸ் முதல்ல தேவர்களை வழிபட்டு அப்புறம் வந்து ஒவ்வொருத்தருடைய குணங்களுக்கு ஏற்ப அந்தந்த தேவர்களை வழிபடுவார்கள். அப்புறம் அவருக்கு புரிதல் வர்ற டைம்ல இவென்ச்சுவலி கிருஷ்ணரை வழிபடுவார்கள். நம்ம பார்த்தோங்க. அதே மாதிரி நம்ம 4.26 என்ன பார்த்தோம்? கலப்படமற்ற பிரம்மச்சாரி, பியோர் பிரம்மச்சாரி. அவங்க என்ன செவிப்புலன் செயல்முறையையும் புலன்களையும் மனதின் கட்டுப்பாட்டு என்ற நெருப்பில் தியாகம் செய்கிறார்கள். அது யார் இந்த கலப்படமற்ற பிரம்மச்சாரிகள்னா பியோர் பிரம்மச்சாரி. நம்ம அந்த வர்ணாசிரமத்தை பத்தி எல்லாம் பார்த்தோம் நம்ம. ஸோ கேள்வி வந்து ரொம்ப முக்கியம், கவனம் ரொம்ப முக்கியம் நம்மளுடைய டிவோஷனல் ப்ரோக்ரஸுக்காகன்னு நம்ம அதை பார்த்தோம். அப்படி பண்ணும்போது என்ன ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வந்து அது ஃபுல்லா கடவுள் இதாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த கேள்வி என்ன கேட்குறோமோ அது அப்படியே நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ற டைம்ல மற்ற நம்ம செய்கின்ற செயல்கள் எல்லாம் வந்து டிவோஷனல் சர்வீஸாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கணும். அப்புறம் ஒழுக்கமான குடும்பஸ்தர்கள் புலன்கள் என்னும் நெருப்பில் புலனுகர்த்தி பொருள்களை அர்ப்பணிக்கின்றனர். இதை நம்ம வந்து எக்ஸ்டென்ஷன் ஆஃப் நம்ம வர்ணாசிரமம். ஏன்னா இப்போ பிரம்மச்சாரிகள் அந்த கட்டுப்பாட்டோட வாழணும் அப்படின்னு தெரியும். அந்த புலன்களை வேதங்களை கேட்கறாங்க, புலன்களை கட்டுப்படுத்துறாங்க, அந்த நிலையில இருக்காங்க. ஆனா வந்து குடும்பஸ்தர்கள், ஏன்னா நம்ம மனிதர்கள் என்ன, நம்ம வந்து இந்த புலன்கள் கட்டுப்பாட்டுக்கு இருக்கோம் சார் இல்லையா? ஆனால் அதே வந்து ஒரு வர்ணாசிரம முறைப்படி புலன்களை நம்ம வந்து கட்டுப்பாட்டினுள் நம்ம வந்து அதை புலன்களை உபயோகித்தோம் என்றால் நம்ம வந்து ஸ்டில் நம்ம வந்து அதுவும் டிவோஷனல் சர்வீஸ் தான். அதான் கிரகஸ்த ஆசிரமம். ஒரு ஆசிரமத்துக்கு ஒவ்வொரு கட்டுப்பாடு சொல்லியிருக்கு. ஸோ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து இது பண்ற ரிலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஒன்று நோ டச் அப்படின்னு இருக்கு. ஆனால் வந்து கிரகஸ்த ஆசிரமத்தில் நமக்கு வந்து குழந்தைகளை பெறலாம் அந்த இதில். ஸோ கட்டுப்பாடோட நம்ம புலன்களை நம்ம ஈடுபடுத்துறது. ஸோ அப்படி இருக்கும்போது அதுவும் வந்து டிவோஷனல் சர்வீஸோட பார்ட்டாக தான் வருது அப்படின்ட்டு பார்க்குறோம் நம்ம. அதனால தான் கிருஷ்ணர் நமக்கு இந்த வர்ணாசிரம தர்மத்தை நமக்கு அளிச்சிருக்கார்.
அஷ்டாங்க யோகம் அடுத்தது பார்த்தோம் நம்ம 4.27ல. இதுல வந்து பதாஞ்சலி யோக முறையை பத்தி பார்த்தோம். அதுல வந்து நம்ம புலன்கள் இயக்கங்களையும் பிராணங்களையும் இயக்கங்களையும் அடக்கப்பட்ட மனம் என்னும் நெருப்பில் அர்ப்பணிக்கின்றது. ஏன்னா புலன் வந்து இந்த பிராணன், தட் இஸ் நம்ம பிராணன்னா வாயு இல்லையா. அந்த நம்ம வந்து 10 வகையான பிராணவாயுவை பத்தி நம்ம பேசணும். 10 இது. அது யாருக்கா ஞாபகம் இருக்கா? நான் நோட் பண்ணியிருந்தீங்களா? 10 டைப்ஸ் பார்த்தோமா? ஞாபகம் இருக்கா? ஓகே. நம்ம என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா பிராணவாயு நம்ம செஸ்ட்ல நெஞ்சில இருந்து மேல் நோட்டு போகுது, இன்ஹலேஷன், உள் சுவாசத்துக்கு. அப்புறம் வந்து அபான வாயு, அது வந்து கீழே போகுது, அது வந்து நம்மளுடைய கழிவுப் பொருள்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றது. அப்புறம் வியான வாயு, அது வந்து ஷ்ரிங்கிங் அண்ட் எக்ஸ்பேண்டிங் இல்லையா, அதை பத்தி நம்ம சர்க்குலேஷன் மூமெண்ட் இதை பத்தி எல்லாம் அது வந்து நம்ம அந்த வாயு கண்ட்ரோல் பண்ணுது. அப்புறம் சமான வாயுன்னா நம்மளுடைய ஈக்குவிலிபிரியம், நம்ம ஸ்திரதை அதை கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி டைஜஷன், நம்ம இந்த நேவல் ரீஜன் இருக்கு இல்லையா, வயிறு பக்கம் இருக்கிற அந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். அப்புறம் உதான வாயுன்றது என்னன்னா மேல் நோக்கி செல்கிறது. தட் இஸ் அது நம்ம வந்து இந்த ஒருத்தர் என்லைட்டன் ஆகிற டைம்ல, என்லைட்டன்னா எல்லா நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம எல்லா உணர்வெல்லாம் கட்டுப்படுத்தி அந்த நிலை இருக்கு இல்லையா, அந்த நிலை வரவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த நம்மளுடைய பிராணவாயுகள் எல்லாம் மேல் நோக்கி செல்றதுக்கு அவங்க கட்டுப்பாட்டில் வைப்பாங்க. அது ஸோ இந்த உதான வாயுல இன்னொரு இது என்னன்னா, அது எங்கே அப்படின்னா நம்ம த்ரோட் இங்கே இந்த இது இருக்கு இல்லையா, தொண்டை கிட்ட, அது வந்து நம்மளுடைய ஸ்தூல உடலையும் சூக்ஷ்ம உடலையும் கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து 5 மெயின் பிராணங்கள். 5 செகண்டரி பிராணங்கள் இருக்காங்க. அது என்னன்னா நாகவாயு அப்படின்னுவாங்க. அது நம்ம ஏப்பம் விடுறது இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, பிளர்டிங்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது நாகவாயு. அப்புறம் கூர்ம வாயு அப்படின்னா கண் மூவ்மெண்ட், பிளிங்கிங், கண்ணு நம்ம சிமிட்டுறோம் இல்லையா, அது. அப்புறம் வந்து கிரகார வாயு அப்படின்னா நம்ம இந்த ஸ்னீசிங், நம்ம இது பண்றோம் இல்லையா, ஸ்னீஸ் பண்ணுவோம் இல்லையா, அதுவும் அது வந்து. அப்புறம் பசி எடுக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த பிரகார வாயுவோட வருது. அப்புறம் தேவதத்த வாயு அப்படின்னா கொட்டாய் விடுறது, யானி, அது இருக்கு. அப்புறம் தனஞ்சய வாயு அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து அந்த வாயுவானது நம்ம மரணப்பட்டு கூட கொஞ்ச நேரத்துக்கு கூட அது இருக்கும். என்ன செய்யும்னா அது நம்ம மரணத்துக்கு அப்புறம் நம்ம பாடி இது ஆகும், டீகம்போஸ் ஆகும் இல்லையா, அழுகி போகும் இல்லையா, அது. அப்புறம் ப்ளோட்டிங், அது இந்த உப்பிட்டு வரும் இல்லையா, அந்த ப்ளோட்டிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அது. ஸோ இந்த மாதிரி 10 வாயு இருக்கு. ஸோ இந்த வாயுக்கு இந்த பிராணங்களை கண்ட்ரோல் பண்ணும்போது என்ன, புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ அதுதான் வந்து இந்த பத்தாஞ்சலி யோக முறை. அதே மாதிரி தான் நம்ம ஹத யோக முறை எல்லாம் இந்த பிராணையும் உடலையும் கண்ட்ரோல் பண்றது தான் அதுல இருந்து வருது நம்ம. ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம் என்ன பண்ணணும், திரவிய திரவிய திரவியமய யக்னம், அதே மாதிரி தபோமய யக்னம்னு 2 பார்த்தோம். ஏன்னா திரவியமய யக்னம் அப்படின்னா வந்து நம்ம செய்யக்கூடிய தர்ம செயல்கள் எல்லாம் வந்து நம்ம இது இருக்கு இல்லையா, நம்மளுடைய பௌதிக உடைமைகளை வச்சு செய்யக்கூடிய தானம், இதெல்லாம் வந்து திரவியமய யக்னம் அப்படின்னு சொல்லுவோம். தர்மசாலை வைக்கிறது, இல்லை அன்ன கூடம் வைக்கிறது, இல்லை அதிதிசாலைனா இந்த டிராவலர்ஸ்க்கெல்லாம் வேண்டி ரெஸ்டிங் பிளேஸ் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி அன்னதாலயம் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் இப்போ இந்த வித்யாலயம் வச்சு இதாக்குறது மக்களுக்கு வேண்டி, இதெல்லாம் வந்து தொண்டு செய்யறதெல்லாம் வந்து திரவியமய யக்னம் அப்படின்னு. அதே மாதிரி தவமிருதங்கள் வழியாக இருக்கிறது தபோமய யக்னம் அப்படின்னு. அதுதான் நம்ம சொல்லணும், சதுர் மாசத்துல இருக்கிற அந்த இது பண்ணுவோம் இல்லையா, நம்ம ஸ்டே அஸ்டனன்ஸ் இல்லையா, அந்த சதுர் மாசம் 4 மாசத்துல நம்ம இருக்கிறது. அதே மாதிரி வந்து சந்திராயணம் நான் சொன்னேன்னா, தட் இஸ் இந்த தேய்பிறையில இருந்து தேய்பிறையில, தட் இஸ் ஃபர்ஸ்ட் நாள் வந்து 15 வயசு சாப்பிடுவாங்க, செகண்ட் நாள் வந்து 14, அந்த மாதிரி 1 அதை வந்து. அப்புறம் வளர்பிறையில 1, 2, 3 அப்படின்னு சொல்லி
15வது நாள் 15 வயசாகும். இது இப்படி ஒரு மாசம். அதுதான் சந்திராயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தபஸ் இருக்கிறது. இந்த மாதிரி விரதங்கள் எல்லாம் இருக்கிறது தான் நம்ம தபோமய யக்னம் அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்புறம் யோக யக்னம். யோக யக்னம் தான் நம்ம பார்த்தோம். ஒரு பௌதிக உலகில் வந்து ஒரு குறிப்பிட்ட பரிபூர்ணத்துக்காக தியாகம் செய்யறது, பர்டிகுலர் ரிசல்ட்டுக்கு வேண்டி நம்ம தியாகம் செய்யறது. சேம் பத்தாஞ்சலி வகையாகவும் சரி, அதே மாதிரி ஹதயோகம், இந்த மாதிரி அஷ்டாங்க யோகம், இது மாதிரி வந்து நம்ம செய்து மனதை கட்டுப்படுத்த பல்வேறு வேத இலக்கியங்களை படிப்பதில் ஈடுபடுதல், உபனிஷத்துகளை மற்றும் வேதாந்த சூத்திரங்கள் அல்லது சாங்கிய தத்துவம் இவற்றை அனைத்தையும் வந்து படிக்கிறது எல்லாம் அது வந்து சுவாத்தியாய யக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. தட் இஸ் டிவோஷனல் புக்ஸ், ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறது சுவாத்தியாய யக்னம். இந்த மாதிரி வந்து பல வகையான யக்னங்கள் உண்டு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இது மாதிரி இருக்கும்போது என்னன்னா, இது நம்ம வந்து இந்த யக்னங்கள் செய்து நம்ம அந்த வழிபாடுகள் எல்லாம் இல்லாமல் இருந்த என்ன ஆகும்னா நமக்கு அறிவின்மையாக போய் நின்றுவிடும். ஸோ அறிவின்மை எப்படி நம்ம அறிவின்மையில் இருந்தோம்னா என்ன ஆகும்? நம்ம பாவச் செயல்களில் ஈடுபடுவோம். பாவச் செயல்களில் ஈடுபட்டால் மீண்டும் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் தான், இல்லை பௌதிக உலகத்தில் தான் கட்டுண்ட நிலையில் இருக்கும். அப்புறம் திருப்பியும் அதே மாதிரி அந்த அறியாமையில தான் இருக்கும். ஆனால் அறியாமையிலிருந்து நம்ம என்ன எதுக்கு மாறோம்? அறிவுள்ள நிலைக்கு மாற வேண்டும். அதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால் யக்னங்கள் வழியாக நம்ம வந்து இந்த டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபட வேண்டும் அப்படின்றதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். அப்புறம் நம்ம யாகத்தினுடைய அதிபதி யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். எந்த யாகம் எந்த தேவருக்கு நம்ம செய்தாலும் அது யக்ன புருஷர் யார் அப்படின்னா கிருஷ்ணரே அப்படின்ட்டு அதுவும் நம்ம பார்த்தோம். நம்ம ஸோ நம்ம அதே மாதிரி பிரபுபாதருடைய இதுவும் பார்த்தோம். நம்ம எப்படின்னா எதிரிகளை தவிர்க்க செய்பவனே யாரு? அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ணன் சொல்றாரு 4.33 ஞான யாகம் பொருள்களை யாகம் செய்வதை விட சிறந்தது. தட் இஸ் ஞான யாகம்னா நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த இது தமோபய யக்னம் அதுதான் வந்து சொல்றாங்க. தட் இஸ் தவம், விரதம் இதெல்லாம் இருக்கிறது வந்து இந்த பொருள் கொண்டு செய்ய யக்னங்களை விட உயர்ந்தது அப்படின்ட்டு சொல்றாங்க. விரதாவும் மகனே அது மட்டுமன்றி எல்லா செயல்களிலும் யாகமும் தெய்வீக ஞானத்திலே முற்றுப்பெறும். எந்த யாகம் செய்தாலும் தெய்வீக ஞானத்திலே முற்றுப்பெறும். ஏன்னா நம்ம அது கடவுளை நினைத்து செய்யும் பொழுது, இல்லாட்டி அது நம்ம பார்த்தோம். நம்ம ஒரு இது செய்கிறோம், ஒரு நல்ல காரியம் செய்யும்போது தன்னுடைய பெருமைக்கு வேண்டி செய்தோம் அப்படின்னா அது வந்து கட்டுண்ட செயலாயிடும். அதுவும் பார்த்தோம். நம்ம இங்க பிரபுபாதர் வந்து பார்த்தோம், ஒரே குறிக்கோள் என்ன? சங்கீர்த்தனமும் இந்த வந்து உலகம் ஃபுல்லா பரப்ப வேண்டும் அப்படின்ட்டு. அது 69வது வயசுல ஒரு அந்த கப்பல்ல போராஜ் ஜலதூத இந்த கப்பல்ல அமெரிக்காவுக்கு சென்று அப்புறம் வந்து இந்த இயக்கத்தை அவர் ஸ்தாபித்தார் இல்லையா? 69வது வயசு. ஸோ அவருக்கு வந்து ஒரே குறிக்கோள் தான். அவருடைய யக்னம் என்ன? சங்கீதன மூமெண்ட்டை வந்து உலகம் ஃபுல்லா பரப்ப வேண்டும் அப்படின்னு தான் அவருடைய குறிக்கோள். ஸோ இதெல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம ஃபைனலாக 4.34 42 வரைக்கும் என்ன பார்க்க போறோம்னா இதுதான் ஆழ்நிலை அறிவு எவ்வாறு அடைவது, ஆழ்நிலை அறிவினுடைய பயன், ஆழ்நிலை அறிவை அடையக்கூடியவர்கள் யார், ஆழ்நிலை அறிவை வெற்றிகரமாக பின்பற்றி ஒருவரின் அறிகுறிகள் என்ன, வேலையில் ஆழ்நிலை எப்படி செய்யணும், அப்புறம் முடிவுரை. இதெல்லாம் நம்ம 34 42 வரைக்கும் பார்க்க போறோம். இப்போ 4.34 ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். இது எல்லாரும் மனப்பாடம் பண்ணி எப்போதும் மனதில் வச்சுட்டா ரொம்ப நல்லது. பிகாஸ் நீங்கள் ஹையர் லெவல் போகும்போதெல்லாம் கூட இந்த இது ரொம்ப என்ன சொல்றது, நீங்கள் வந்து இதை உபயோகிப்பீங்க. இந்த ஸ்லோகத்தை, இந்த ஸ்லோகம் என்ன நமக்கு சொல்லி தருதோ அதை பற்றி நமக்கு எல்லாருக்கும் வந்து அந்த மெசேஜ் ரொம்ப பவர்ஃபுல் மெசேஜ். அதுக்கு முன்னாடி இந்த படத்துல யாருக்குன்னு சொல்ல முடியுமா? இந்த பிரபுஜி இல்ல, அத்வைத ஆச்சாரியார். இந்த 2 பசங்க யாரு? சின்ன பசங்க 2 பேர் இருக்காங்க. சைத்தன்ய மகாபிரபு அப்படிங்களா? சைத்தன்ய மகாபிரபு அவங்க அண்ணனும் சைத்தன்ய ப்ளூ கலர்ல மகாபிரபு இருக்கிறது தெரியலையே பிரபுஜி.
சைத்தன்ய மகாபிரபு கோல்டன் கலர்ல இருப்பாங்க. ம். தெரியல பிரபுஜி. ஓகே, நோ ப்ராப்ளம். வேற யாருக்கான்னு தெரியுமா? கண்மணி மாதாஜி, யாருக்கு சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி ப்ளூ கலர்ல இருக்கன கிருஷ்ணரும் பலராமர். கரெக்ட். கிருஷ்ணரும் பலராமன். கரெக்ட். இது யாரு இங்க இருக்கிறது? இந்த வயசானவர் யாரு? அவங்களோட குரு Yeah. பிரபுஜி. கரெக்ட். அவருடைய குரு யார்? அவர் பேர் ஞாபகம் இருக்கா? வியாஸ். சண்டிபாணி. இல்ல இல்ல, உஜ்ஜைன்ல போய் சண்டிபாணி. படிச்சாங்க அப்படின்னு அப்படிதானே பிரபுஜி? கிருஷ்ணர் வந்து உஜ்ஜைன்ல போய் படிச்சாங்க. இது பேர் சண்டிபாணி. ஓகே, இவருடைய குரு, கிருஷ்ணருடைய குரு பேர் சண்டிபாணி. ஓகே, சண்டிபாணி குரு, அதுதான் அவருடைய குருவோட பேர். இந்த படத்துல வந்து கிருஷ்ணரும் பலராமரும், கிருஷ்ணர் தான் ப்ளூ கலர். எப்பவும் ப்ளூ வந்தாவே உடல்ல ப்ளூ இருந்தா அது கிருஷ்ணர் தான். கண்ணை மூடி நம்ம சொல்லலாம். அப்புறம் சைத்தன்ய மகா, இது வந்து பலராமர், கிருஷ்ணரும் பலராமரும் சந்திப்பான் அவருடைய குரு. அவர் குரு கிட்ட வந்து கத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஸ்லோகத்துக்கு போடுறோம் நம்ம. ஸோ இந்த படத்தோட சிக்னிஃபிகன்ஸ் ஸ்லோகம் படிக்கும்போது நமக்கு தெரியும். தத்வித்தி பிரணிபாத்தேனா பரிபிரஸ்னேன சேவையா உபதேக்ஷ்யாந்தி தே ஞானம் ஞானினா தத்வதர்ஷினா. யாருக்கு படிங்களா டிரான்ஸ்லேஷன்? படிக்கட்டாமா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரக்ஷ்ணேன சேவையா உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் வினாக்களை எழுப்பி அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். பொருளுரை. ஆன்மீக உணர்வு. இது பொருள் தேவை, இது மாத்திரம் டிரான்ஸ்லேஷன் மட்டும். ஓகே, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. இது நம்ம ஒரு குருவை எப்படி அணுக வேண்டும் அப்படின்னு நமக்கு இந்த ஸ்லோகத்தில் தெரியும். 4.34 ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஓகே, ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். நம்ம ஒரு டிசைபிள் கிட்ட என்ன சொல்றாங்க, என்ன சொல்றாரு சிஷ்யன் கிட்ட? ஒரு ஆன்மீக குருவை அணுக வேண்டும். நம்ம எல்லாரும் வந்து நம்மளுடைய இந்த ஸ்பிரிச்சுவல் இதுல இருந்து ப்ரோக்ரஸ் பண்ணோம்னா நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆன்மீக குருவை அணுக வேண்டும். அணுகி உண்மையை அறிய முயற்சி. உண்மை என்ன? கிருஷ்ணரை பற்றியுள்ள உண்மை, வாழ்க்கையை பற்றியுள்ள உண்மை அவர்கிட்ட இருந்து, ஒரு குரு கிட்ட இருந்து தான் நம்ம அறிய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி குருவை பார்க்க போகும்போது, இல்லை குருவிட்ட நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணும்போது எப்படி அணுக வேண்டும்? அடக்கத்துடனும் அவரிடம் கேள்விகளை கேட்டு அவருக்கு தொண்டு செய் அப்படின்னு சொல்றோம். அடக்கத்துடனும் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். ஒரு குருவை நம்ம எப்படி அணுக வேண்டும்? ரொம்ப அடக்கத்துடன். இப்போ இருக்கிற ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா குழந்தைகிட்ட என்னன்னு கேட்டாவே இந்த மாணவன் வந்து டீச்சரை வந்து ரொம்ப இதாக பேசிக்கிறான். இல்லை, டீச்சர் வந்து கண்டிச்சா ஒன்று அவ்வளோதான், மாணவன் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு சண்டைக்கு போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு மனநிலையில நம்ம வந்து ஒரு குரு வந்து ஏன் சொல்லிக் கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க முடியாது. இல்லை, ஏன் இந்த கனெக்ஷனே இல்லையே. ஒரு பணிவோட நம்ம வந்து ஒரு இது கத்துக்கணும்னா பணிவோட இருக்கணும். அந்த பணிவோட இல்லை அப்படின்னு சொன்னா எப்படி கத்துக்க முடியும்? ஒரு கதை இருக்கு, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா எனக்கு தோணுச்சு. இப்போ ஒரு இவர் இருந்தார், தட் இஸ் ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரில. அவர் வந்து இந்த இதெல்லாம் தெரிஞ்சவர், இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்னா இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, குங்ஃபு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்ச இருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி, இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ், தட் இஸ் கராட்டே, இதெல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார். அவர் தான் எக்ஸ்பர்ட் வெஸ்டர்ன் கண்ட்ரி, அது அமெரிக்காவில் ஒருத்தர். அவர் வந்து அவர் மிஞ்சி யாரும் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தார். அப்ப என்ன சொன்னாங்க, இல்ல சைனால வந்து ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து எல்லாத்தோட அவர் தான் ரொம்ப
நீங்க அவர்கிட்ட போய் அந்த டெக்னிக் எல்லாம் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்லது அப்படின்னு சொல்லி அவருக்கு அனுப்புவோம். ஸோ ஒரு லெட்டர் எழுதுறாரு அவருக்கு, நான் வந்து உங்ககிட்ட இருந்து இன்னும் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவரும் வந்து சைனால இருக்க அந்த எக்ஸ்பர்ட் அவரும் சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் அவரை பார்க்க போறாரு, அப்பாயின்மெண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணி தான் போறாரு. வேற இந்த யுஎஸ்ஏ அங்கே போறாரு. அங்கே போய் இருக்கும்போது காலையில வந்து 9 மணிக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்க 9 மணிக்கு போய் அங்க அவருடைய அந்த மோனாஸ்ட்ரி இருக்க மடத்துல போய் வெயிட் பண்றாரு இவருக்கு. போன உடனே வந்து இவங்க அந்த சிஷ்யர்கள் எல்லாம் வந்து ஓகே உட்காருங்க, உங்களை வந்து பார்ப்பாரு, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. அப்படியே கால் 9 மணி ஆச்சு, 10 மணி ஆச்சு, 11 மணி ஆச்சு, 12 மணி ஆச்சு, அப்படியே சாயந்தரம் வந்து ஒரு 6, 7 மணி ஆச்சு. இவர் வந்து அந்த அமெரிக்கட்ட வந்து ரொம்ப அப்படியே டென்ஷன் ஆயிடுறாரு. அதை பார்த்து நான் சொன்னார் 9 மணிக்கு காலையில வந்தேன், திருப்பி இவ்வளவு நேரம் ஆச்சு என்ன திருப்பி கூட பார்க்கலையே, என்ன நினைச்சிட்டு இருக்காரு இவரு அப்படி ரொம்ப கோபமா அப்படியே இருக்காரு. ஒரு 6, 7 மணி ஆண்ட கூப்பிடுறாரு வாங்க அப்படின்னு. இவர் உள்ள போறாரு. உள்ள போன உடனே அவரு கோபமா நான் காலை 9 மணிக்கே வந்துட்டேன். ஓ தெரியுமா வந்துட்டீங்க அப்படின்ட்டு. அப்புறம் வந்து என் சிஷ்யர்கள் உங்களை கவனிச்சுட்டாங்க, எல்லாம் கவனிச்சாங்க, உங்களை தானே பார்க்க வந்தேன், நீங்க என்ன அப்படி. அப்போ சார் இல்லை நான் வந்து உங்களுக்கு நம்ம பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு. எங்க பேசணும் ஒண்ணு கூட பேசலையே, நீங்க பாட்டுக்கு புரியுது இல்லை, இப்போ நீங்க வந்து இப்போ என்ன பாக்குறீங்களே, இப்போ உங்களோட இப்பதான் உங்களை பாக்குறேன் நான் அப்படின்னு. ஆனா நீங்க ரொம்ப வெயிட் பண்ண வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி கோபமா இருந்தாரு. சரி பரவாயில்ல, நம்ம முதல்ல டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி 2 இது அங்க தெரியல, சைனால வந்து சின்ன இது வச்சிருப்பாங்க கப்பு, 2 பேர் முன்னாடி கப்பு வச்சுட்டு இவர் எடுத்து இந்த சைனா எக்ஸ்போர்ட் அவர் வந்து அந்த அமெரிக்காவுக்கு அப்படியே ஊற்றுவார், டீ குட்டி அப்படியே ஊற்றிட்டு இருப்பாரு. ஊற்றும் போது அந்த டீ அப்படியே இந்த கப்பு நிறைஞ்சிடும், கப்பு நிறைஞ்சு அப்படியே வெளியே போய்கிட்டே இருக்கும். இந்த இவரு அவ்வளவுதான் ரொம்ப இதாடுறாரு, டென்ஷன் ஆயிடுறாரு. யாரு இந்த அமெரிக்க எக்ஸ்பர்ட் அவரை கூப்பிட்டு சரி என்ன உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு ஞானம் இல்லையா, நீங்க பாட்டுக்கு டீ ஊத்திட்டீங்க, இந்த கப்பு ரொம்பி போச்சு, நீங்க திருப்பி அது மேல ஊத்திட்டு இருக்கீங்களா, அப்படி இருக்கும்போது என்ன அர்த்தம் அது, கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த மாதிரி பண்றீங்க, உங்களுக்கு என்ன அது, எல்லாரும் சொன்னாங்க நீங்க ஒரு பெரிய ஆளுன்ட்டு, நான் வந்து பார்க்கும்போது நீங்க வந்து முதல்ல என்ன வெயிட் பண்ண வச்சீங்க, இதை பாருங்க உப்பு இப்படி பண்றீங்க என்ன நீங்க அப்படின்ட்டு ரொம்ப இதா பேசுறாரு. உடனே இவர் என்ன பண்ணுவாரு, அப்படியே அந்த டீ இந்த பாட் இருக்கு இல்லையா, தனியா பக்கத்துல வச்சுட்டு அவரு சொன்னாரு, இப்ப நான் பண்ணதுல வந்து நீங்க ஏன் என்ன நிறுத்துனீங்க அப்படின்னு சொன்னார். இல்ல இந்த கப்பு ஃபுல்லா நம்பி இருக்கு, திருப்பி நீங்க அது மாதிரி ஊத்துனா என்ன ஆகும், கீழே எல்லாம் வேஸ்டா தான் ஆகும், நீங்க ஊத்த ஊத்த அது வேஸ்டா தானே போகும். அப்போ சொன்னேன் எக்ஸாக்ட்லி, நான் வந்து நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க தான் எக்ஸ்பர்ட் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. சரி, நான் வந்து உங்களுக்கு என்னதான் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்தாலும் எல்லாம் உங்களுக்கு தெரியும் தான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. உங்க மனசுல எல்லாம் தெரிஞ்ச பாவம் இருக்கிறதுனால நான் என்ன சொல்லி கொடுத்தாலும் உங்க மனசுல ஏறாது. அதனால இந்த டீ மாதிரி தான், உங்க கப்ல எல்லாம் இருக்கு ஃபுல்லா அடிச்சு என்ன நான் எதுக்கு டீ அது மேல ஊத்துனா என்ன ஆகும், வேஸ்டா தான் ஆகும். அதே மாதிரி தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே இந்த இவருக்கு புரிஞ்சுது, நம்ம யுஎஸ் எக்ஸ்பர்ட்டுக்கு புரியுது. ஓஹோ, நான் பண்ணது பற்றி அந்த மனநிலை வந்து இன்னும் அது சரியில்லை, அடக்கமா இருக்கணும். ஒரு குருவை பார்க்க வரும்போது குருவுகிட்ட நான் அப்ரோச் பண்ணும்போது எப்படி இருக்கணும், ரொம்ப அடக்கமா இருக்கணும். ஒரு எம்டி கப் மாதிரி இந்த கப் இருக்கு, கப்புக்குள்ள ஒன்றும் இல்லைன்னு நினைச்சிட்டோம்னா நம்ம இன்னும் குரு என்ன சொல்றாரோ அப்படியே நம்ம கிரகிச்சுக்க முடியும். அதே மாதிரி தான் நம்ம கிளாஸ் இருக்கட்டும் எதா இருக்கட்டும், நம்ம ஒன்று கத்துக்க போறோம்னா நம்ம வந்து மனசை வந்து கம்ப்ளீட்டா எம்டியா வச்சுக்கணும், நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ குரு என்ன சொல்றாருன்னு கேட்கும்போது அதே மாதிரி குரு கிட்டையும் நம்ம கேள்வி கேட்கணும். எந்த மாதிரி கேள்வி, எனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்கக்கூடாது, எனக்கு ஏதாவது தெரியாததை பற்றி தான் குருகிட்ட கேட்கணுமே தவிர நான் வந்து குருவை டெஸ்ட் பண்றதுக்கோ, அது மட்டும் இல்லாம நான் என்னுடைய என்ன சொல்றது இந்த விதண்டாவாதமா கேள்வி கேட்பாங்க சிலவங்க. சிலவங்க எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி காமிச்சுக்கிறதுக்கு கேள்வி கேட்பாங்க, மற்றவங்க முன்னாடி வந்து நான் வந்து பெரிய ஆளுன்னு காமிக்கிறதுக்கு கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் கேட்டா குரு கிட்ட இருந்து சரியான ரெஸ்பான்சஸே வராது. அதை விட்டுட்டு நமக்கு என்ன தெரியணுமோ அதை பத்தி குருவிட்ட பணிவோட நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக குரு நமக்கு வழிகாட்டுவார். ஏன்னா குரு வந்து அவருக்கு சொல்றாங்களே இதுல
தன்னுரு பெற்ற ஆத்மாக்கள் உங்களுக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஏன்னா உண்மையை கண்டவர்கள், அவர்கள் அந்த பாதை முன்னாடி நடந்துட்டாங்க, அவங்களுக்கு தெரியும் என்னான்ட்டு. ஸோ கரெக்டா டிசர்விங் பீப்புளுக்கு தான் வந்து அவங்க சொல்லி கொடுப்பாங்க. நான் டிசர்விங் பீப்புள் கிட்ட வந்து ரொம்ப வந்து குரு எடுத்து சொல்ல மாட்டாங்க, ஞானத்தை எடுத்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு தான் கெப்பாசிட்டி. ஸோ ஒரு குருவோட இருக்கும்போது நம்ம வந்து ஒரு கிளாஸா இருக்கட்டும், ஒரு குரு கிட்ட கேட்கும்போதா இருக்கட்டும், ரொம்ப பணிவோட, நமக்கு தெரிஞ்சிருந்தா கூட ரொம்ப பணிவோட நம்ம வந்து அவர்கிட்ட அவர் சொல்றது என்னன்னு கேட்டு கிரகிச்சுக்கிட்டு அவர்கிட்ட வந்து பணிவோட கேள்விகளை கேட்கணும். அப்போ வந்து என்ன ஆகும், குருவும் வந்து அவருக்கு இதை பற்றி நன்றாக தெரிஞ்சிருக்கிறதுனால அவரும் வந்து உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுவார். அதே மாதிரி வந்து அந்த ஒவ்வொரு பக்தருக்கும் அவர் முன்னேற வேண்டிய வழியை சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு புக்கில் படிக்கும்போது ஜென்ரலாக இருக்கும், ஆனால் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து அந்த அந்த புத்தகத்தில் இல்லை அந்த கிரந்தத்தில் சொல்லக்கூடிய செயல்களை அவரவர்கள் வந்து ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஒரு டவுட்ஸ் வரலாம், ஒரு பிரச்சனைகள் வரலாம். ஆனால் குரு வந்து அதுக்கு எடுத்துரைத்த அந்த எல்லாவற்றுக்கும் ஒரு வழி சொல்ல முடியும். அது ரொம்ப முக்கியமானது. அதனால்தான் சொல்றாங்க, ஒரு ஆன்மீக உண்மையை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். கிரந்தம் என்ன சொல்கிறது, வேதங்கள் என்ன சொல்கிறது, பகவத்கீதை என்ன சொல்லி எல்லாம் வந்து குரு விட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கிருஷ்ணரை அடைய வேண்டும் என்றால் டைரக்டா சென்று அடைவது ரொம்ப கஷ்டம். ஒரு குருவினுடைய, ஒரு டிவோட்டியோட, ஒரு குருவினுடைய நமக்கு ஒரு mercy தேவை. அது ரொம்ப முக்கியம். ஓகே. ஸோ இதுல ஆன்மீக குரு யார்? ஒரு குரு ஃபர்ஸ்ட் நம்ம அதுவும் தெரிஞ்சுக்கணும். குரு என்பவர் யார் தெரியுமா? இருக்காச்சும் நம்ம யாரை குரு என்று சொல்ல முடியும்? சாஸ்திரம் படி நடக்கிறவங்க பிரபுஜி, ஓகே, குட். அத ஃபாலோ பண்றவங்க, அந்த ரூல்ஸ ஃபாலோ பண்றவங்க. அது ஒரு பாயிண்ட், வெரி குட் பாயிண்ட். வேற ஏதாச்சும் ஆட் பண்ண விரும்புறீங்களா? மாதாஜி சொன்னாங்க சாஸ்திரம் படி நடக்கிறவர்கள். வெரி குட். பரம்பரை வழியாக இல்லையா, பரம்பரை வழியில் வந்து வருகிறவர்கள், அவர்களும் வந்து அந்த குவாலிஃபிகேஷன். அப்புறம் வேற ஏதாச்சும் பாயிண்ட் ஆட் பண்ண விரும்புறீங்களா? பரம்பரை வழியாக பிரபு. வேற கோகிலா மாதாஜி, லீலாவதி மாதாஜி, சுந்தர மாதாஜி. பகவான் என்ன சொல்லிருக்கோ அந்த கருத்தை அப்படியே தவறாம சொல்லணும், மாற்றி சொல்லணும். மாற்றி சொல்ல, அதான் பரம்பரை வழி வரும்போது அந்த மாற்றி சொல்ல மாட்டார்கள் இல்லையா? அது கடவுள் மேல தீராத பக்தி உடையவங்க. கடவுள் மேல பக்தி இருக்கிறது, கடவுள் மேல பக்தி இருக்கிறவங்க. கரெக்ட். ஓகே. இன்னொரு டவுட், இந்த சொல்லுங்க. குருங்கிறவங்க வந்து நம்ம தேடி போகணுமா, இல்ல அவங்களா நமக்கு வந்து அருள் புரிஞ்சு நான் குருவா நம்மள வந்து சீடனா அவங்க எடுப்பாங்களா? வெரி குட் கொஸ்டின். எனக்கும் இந்த கொஸ்டின் வந்து நான் ஜாயின் பண்ணோன்னு எனக்கும் இந்த கொஸ்டின் இருந்தது மனசுல. ஆக்சுவலா இது என் கொஸ்டின் விட என் ஹஸ்பண்டோட கொஸ்டின் பிரபுஜி. இது அவரு ரொம்ப வருஷமா வந்து அவரு பக்தி இதுல அவர் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவரு தேடிட்டே இருக்காரு, ஒவ்வொரு குருவா அவர் வந்து இது பண்ணுவாரு. அவரு வந்து இப்போ ரீசெண்டா ஹிட் பிரேமானந்த மகாராஜன் சொல்லி அவரோட இதுதான் கேட்டுட்டு இருக்காரு. சோ அவர் மூலியமா அவர் சொல்றது, கடவுள் வந்து அவரே வந்து இவர்தான் குருதான் சீடனை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாரு. அப்ப நான் சொன்னேன், கேட்டு சொல்றேன் நானு அப்படின்னு சொன்னேன். ஓகே ஓகே, குட். இது எப்படின்னா, நம்ம வந்து குருவோட குவாலிட்டி ஃபர்ஸ்ட் வந்து மாத்த சொன்ன மாதிரி ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் வேதங்கள் படி நடக்க வேண்டும். அப்படின்னு என்ன, வேதங்களை கற்றிருக்க வேண்டும் இல்லையா? வேதங்களை கற்ற, வேதங்கள் என்ன சொல்கிறதோ அதுபடி அவரும் நடக்கணும். ஒன்று ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து அவர் வந்து குரு பரம்பரை வழியாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா, கிருஷ்ணர்லேருந்து அப்படியே வருது, அப்புறம் பிரபுபாதா, அப்புறம் வந்து இப்போ நமக்கு வருது. இப்போ நம்மளுடைய இது பார்த்தீங்கன்னா இஸ்கான்ல இருக்கிற குருகள் பார்த்தீங்கன்னா வந்து அவர்கள் பரம்பரையில் வந்தது. பகவத்கீதை, பாகவத் நம்ம கிரந்தங்களை எல்லாம் உள்ளதை உள்ளபடியே எடுத்துரைக்கிறார்கள் அவர்கள் இல்லையா? அவர்கள் வந்து அவர் ஒரு சொந்த வியாக்கியானம் கிடையாது, எல்லாம் அவர்களே சொந்த. அதே மாதிரி இப்போ இஸ்கான்ல வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா,
இந்த குருக்கள் எல்லாரும் வந்து இந்த சரியான முறையில் அவர்கள் வந்து வாழ்க்கை கடைபிடிக்கிறார்கள், அவருக்கு எல்லாம் தெரியுமான்னு எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் டெஸ்ட் இருக்கு. இப்போ நம்ம வந்து ஒருத்தர் பார்க்க லெவல் 1 லெவல் 2 இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற டெஸ்ட் இருக்கு அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பரம்பரை வழியில இருக்காங்களா தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இந்த வேதங்கள் படி நடக்கிறவங்களா அப்படின்ட்டு கிளியரா தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டும் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இது இருந்ததுன்னா நம்ம குருவை தேர்ந்தெடுக்கலாம். இப்போ அந்த மாதிரி இருக்கிற குருக்கள் பலர் இருந்தால் கூட நமக்கு வந்து யாருன்னு நம்மளே தேர்ந்தெடுக்கணும் குருவை. அந்த மாதிரி பல குருக்கள் இருந்தாங்கன்னா நம்ம அது நம்மளே தேர்ந்தெடுக்கலாம். இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ இது ஈஸியஸ்ட் திங் என்னன்னா, நமக்கு வந்து தெரியாது. நமக்கு வந்து குருக்களுடைய பேக்ரவுண்ட் இல்லை, அவங்க என்ன செய்கிறாங்க என்ன அது நமக்கு வந்து இந்த கலிகாலத்தில் நிறைய பேருக்கு நம்ம தெரிஞ்சுக்கிறது கஷ்டமான நிலையில இருக்கோம். அதனால தான் நமக்கு இப்போ இஸ்கான் மாதிரி இருக்கிற ஒரு இது இருக்குது. தட் இது ஒரு ஆர்கனைசேஷனில் நம்ம வந்து குருக்களை தேர்ந்தெடுத்தோம் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து அது டெஃபினட்டாக பரம்பரையில் வரவங்க, அதே மாதிரி வேதங்களை பின்பற்றுபவர்கள், அதே மாதிரி வேதங்கள் அறிந்தவர்கள் அப்படின்னு டெஃபினட்டாக பார்த்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க இஸ்கான் ஒன் ஆஃப் த குருஸ் வந்து நம்ம ஜெயபிரகாஷ் சாமி இல்லையா, நிறைய பேர் இருக்காங்க. நம்ம இஸ்கான் அப்ரோச் பண்ணாமல் அவங்க சொல்ல நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எந்த சம்பிரதாயத்தில் இருக்கோமோ அந்த சம்பிரதாயத்தில் இருக்கிற குருவை நம்ம வந்து தேடி அந்த குரு கிட்ட இருந்து நம்ம இது பண்ணலாம். ஸோ குரு நம்மளை எடுத்த உடனே நம்மளை வந்து அவங்க ஏற்றுக்குவாங்களா அப்படின்னா குரு அப்படி செய்ய மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த பரம்பரை சொல்லப்பட்டிருக்கிற வேதங்கள் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை செய்கிறோமான்னு பார்ப்பாங்க. அவங்க 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணுறோமா, அதே மாதிரி வந்து இந்த சாண்டிங் பண்ணுறோமா, அந்த சில கைட்லைன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இதெல்லாம் பண்ணுறோமா இல்லையான்ட்டு ஃபர்ஸ்ட் அவங்களும் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா சீரியஸாக இருக்கணும். நம்ம வந்து ஏனோ தானோன்னு சொல்லிட்டு நம்ம போய் ஒரு குரு கிட்ட போய் அணுக முடியாது. சீரியஸாக இருக்கிறவங்கள தான் குரு ஏற்றுக்குவாங்க. அவங்க நம்மளை அப்சர்வ் பண்ணுவாங்க. எப்படி இருக்காரு இவர் வந்து சேவை செய்கிறாங்களா, இவங்க சீரியஸாக இருக்காங்களா, அதெல்லாம் அவங்க பார்ப்பாங்க. பார்த்ததுக்கு அப்புறம் இது வந்து 1 வருஷம் நடக்கும். அவங்க சப்போஸ் நம்ம வந்து இப்போ குரு வந்து இப்போ பார்த்து ஜெயபிரகாஷ் சாமி எங்கே இருக்காரு, மாயாப்பூரில் இருக்காரு. இப்போ நம்ம இப்போ இங்கே சென்னையில் இருக்கிற இப்போ நம்ம வந்து எப்படி நம்மளை அக்செப்ட் பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம இப்போ இஸ்கான் மங்களூர் வழியாக காங்கிரிகேஷனில் இருக்கோம். சிலவங்க சென்னை இஸ்கானில் இருப்பாங்க. ஸோ இதுலேருந்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகே சேவை செய்கிறாங்களா, கடவுள் வழிபாட்டில் இருக்காங்களா, மற்ற டிவோட்டிஸ் கிட்ட எல்லாம் வந்து கேட்டுட்டு நம்மளை வந்து அவங்க ஒரு நம்மளை வந்து சிஷ்யனை எடுத்துக்கிறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி தான் ஒரு சின்ன இன்டர்வியூ டெஸ்ட் இதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் இருக்கு. ஒரு குரு சிஷ்யனை ஏற்றுக்கிறதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு. அதே மாதிரி குரு வந்து சிஷ்யனை எடுக்கிறதுக்கும் ப்ராசஸ் இருக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம இந்த கனிஷ்ட நிலையில இருக்கிறதுனால பெஸ்ட் வேன்னா அப்போ நம்ம பரம்பரை வந்து இப்போ இஸ்கான் நமக்கு வந்து அளிக்கிறாங்க. ஸோ அந்த இஸ்கான் வழியாக நம்ம வந்து யாரெல்லாம் தீட்சை கொடுக்குற குரு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவர்கள் வழியாக நம்ம இந்த இதை தேர்ந்தெடுக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த இஸ்கான் டிசைபிள் கோர்ஸ்னு ஒன்று இருக்கு. அதை நீங்கள் அந்த கோர்ஸ் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிளியர் கட்டாக அதில் இன்னும் பல டீட்டெயில்ஸ் தெரியும். எந்தெந்த நிலையில குரு நம்ம தேர்ந்தெடுக்கலாம், எந்தெந்த நிலையில தேர்ந்தெடுத்த குருவை கூட நம்ம கைவிடலாம். அது வந்து ஒரு டிவோட்டிக்கு ஒரு இது இருக்கு, அத்தாரிட்டி இருக்கு. எப்போன்னா வந்து குரு இந்த சொன்ன வழியில் நடக்கவில்லை என்றால் குருவை வந்து நம்ம டிஸ்கார்ட் பண்ணலாம். ஸோ அதனால தான் அதுக்கு முன்னாடியே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் ஒரு குருவை தேர்ந்தெடுக்கிறது. அதே மாதிரி குருவும் வந்து சிஷ்யனை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப இதாக இருப்பாரு. ஓகே, ஸோ இதில் ஆன்சர் நீங்கள் சொல்றதுக்கு டைரக்ட் ஆன்சர் என்னன்னா, பரம்பரை வழியாக வேதங்களை படித்து வேதங்களை பின்பற்றுவர்கள் யார் இருந்தாலும் அவர்களை குருவாக நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு குருவை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஸோ அது நமக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தால் ரைட், இல்லைன்னா இஸ்கான் மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் வழியாக நம்ம அந்த குருவை தேர்ந்தெடுக்கலாம் மாட்டாச்சு. இது வந்து தீக்ஷா குரு, தீட்சை பெறுறதுக்கு. சிக்ஷா குருஸ் அப்படின்னு குருன்னா 2 வகை. ஒன்று சிக்ஷா குரு, இன்னொன்று தீக்ஷா குரு. சிக்ஷா குருன்னா இப்போ கிளாஸ் எடுக்கிறப்போ நம்ம எல்லாம் இருக்குல்ல, கிளாஸ் எடுக்கிறவங்க, அதே மாதிரி நம்ம லாங்குவேஜ் லீடர்ஸ், இப்போ நாம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, நமக்கு வேதங்களை போதிக்கிறவர்கள் இருக்காங்களே அவங்க எல்லாம் வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு சிக்ஷா குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்கள் வழியாக நம்ம டிவோஷனல் சர்வீஸில் ஈடுபடுறோம்.
நம்ம நாலேஜை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம், இதெல்லாம் நடக்கும். ஸோ அது வந்து சிக்ஷா குரு. தீக்ஷா குரு நமக்கு தீட்சை தருகிறது. தீட்சை தரும்போது நமக்கு வந்து இந்த பூணூல், அதே மாதிரி நம்ம பேர் மாத்துறது, இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பண்றது வந்து தீட்சை குரு. தீட்சை குரு ஒருத்தர் தான் இருக்க முடியும். சிக்ஷா குரு தேர் கேன் பி மெனி பீப்புள். ஸோ இங்கே நம்ம ஆன்மீக குருன்னு சொல்லும்போது தீக்ஷா குரு அதுதான் வந்து இங்கே சொல்றாங்க. நமக்கு வந்து வேதங்களை கற்றுக் கொடுக்குறவங்க, இதெல்லாம் வந்து ஆன்மீக குருன்னா தீக்ஷா குரு தான் இங்கே சொல்றாங்க. கிளியர் மாதாஜி? கிளியர். ஆனா ஒரு டவுட், மானசீகமா ஒரு சிலர் வந்து குருவா ஏத்துப்பாங்க இல்லைங்க பிரபுஜி, இந்த ரமண மகரிஷி. மானசீகமா அவர்களை வந்து வணங்கலாம். ஆனா குருவா ஏத்துக்கிறது வந்து நம்ம வந்து, ஏன்னா ஒரு குருன்னு சொன்னா முன்னாடி இருக்கணும், அவருக்கு நம்ம சிஷ்யனா இருக்கணும். ஒரு உயிர் உள்ள ஒருத்தர் தான் வந்து ஒரு குரு ஸ்தானத்துல வச்சுக்க முடியும். ஏன்னா குரு இருந்தா குருவிட்ட கத்துக்கிறோம். நம்ம குரு சொல்ற காரியங்களை நம்ம செய்கிறோம். குருவுடைய இது வாக்கியங்களை பத்தி, அதான் குருவ சேவை வந்து 2 வகை இருக்கு. ஒன்னு வாணி சேவை, ஒன்னு வாக்கு சேவை அப்படின்னாங்க. வாணி சேவைன்னா கேள்வி, அவரை நேர்ல போய் பார்க்கணும்னு கூட இல்லை, அவர் என்ன சொல்றாரு, அவருடைய மெசேஜஸ் என்ன, அதை வச்சு நம்ம செய்ய வேண்டியது. இப்போ இவரு பார்த்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி வந்து, இவருக்கு நம்ம பிரபுபாதருக்கு மீட்டிங் பார்த்தீங்கன்னா 4-5 தான் பார்த்துருப்பாங்க அவங்க. ஆனா பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு, நீ வந்து பிரபுபாதர் என்ன சொன்னாரு, உலகம் ஃபுல்லா இந்த சங்கீர்த்தன மூமெண்ட்டை பறக்க வைக்க வேண்டும் அப்படின்னு பரப்ப வேண்டும் அப்படின்னாரு. அதுதான் அதை குரு சொன்னதை அப்படியே அவர் செஞ்சார். ஸோ அந்த மாதிரி தான் குருக்கள் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி கைடன்ஸ் கொடுப்பாங்க. இது ஹரே கிருஷ்ணா பிரபு. அதாவது திருவண்ணாமலை அவர் வேற சமாச்சாரம். அவர் பல வருஷம் தவம் இருந்தார், கோயிலே தவம் இருந்தார். சிவன் தான் அவருக்கு மெயின் சப்ஜெக்ட். அவர் இந்த அருணாச்சலேஸ்வர் கோயிலே தவம் இருந்தார் ரொம்ப வருஷம். வெளியெல்லாம் உட்காரும்போது பசங்களாம் கல் எடுத்து அடிக்கிறது அதெல்லாம் செய்யணுன்னாங்க. அது பிறகு அவர் கோயிலே இடம் கொடுத்தாங்க. கீழே உட்காந்துட்டு பல வருஷம் தியாகம் பண்ணிட்டு அது பிறகு அது முக்கிய இது வந்த பிறகு தான் வெளியே வந்தார் ரமண மகரிஷி. அது எக்ஸ்ட்ரானரி கெப்பாசிட்டி. கூடு விட்டு கூடு பாயிற தன்மெல்லாம் அவர்கிட்ட இருந்தது. எதுவுமே யாருக்கும் தவறா எதுவும் செஞ்சிருக்காரு. ஆடு மாடு கோழி நாய் இதுக்கெல்லாமே அவர் சமாதி கட்டிருக்காரு. அவர்கிட்ட ஆசையா இருந்தது எல்லாம் மொத்தமே. குருன்றது இதுதான். குரு சிஷ்யன், குருவிட்டேருந்து நம்ம ஞானம் பெற வேண்டும், அவருடைய கைடன்ஸ். இது வந்து நம்ம வாணி சேவை. இப்போ பிரபுபாதர் வந்து இல்லை, அவர் ஆனால் நமக்கு வந்து இதெல்லாம் கொடுத்துருக்காரு இல்லையா, அவரோட புக்ஸ் கொடுத்துருக்காரு, இதெல்லாம். ஸோ அவருக்கு நம்ம இப்போ வந்து வாணி சேவை செஞ்சுட்டு இருக்கோம். அவர் அதனால ப்ரீ எமினன்ட் சிக்ஷா குரு அப்படின்னு சொல்றோம். ஏன்னா இப்போ சிக்ஷா குரு நம்ம டைரக்ட் குரு கிடையாது. ஸோ நமக்கு வந்து தீட்சை எடுக்கும்போது ஜெயபதாக சாமி நமக்கு தீட்சை கொடுத்தோம்னா ஜெயபதாக சாமி தான் நம்மளுடைய குரு. ஸோ அந்த மாதிரி எப்பவும் வந்து ஒரு லிவிங் குரு இருக்கும். இட் ஷுட் நாட் பி அ நான் லிவிங் குரு. ஓகே மாதாஜி? இப்போ நம்ம வந்து பிரபுஜி இப்ப மாதாஜி கேட்ட அதே குவெஸ்டின் தான் என்னோட குவெஸ்டினும். ஆக்சுவலா ஒரு மாதாஜி என்கிட்ட கேட்டாங்க, நான் உங்ககிட்ட கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எண்ட் ஆஃப் த கிளாஸ் கேட்கலாம்னு நினைச்சேன். சின்ஸ் நான் இப்ப கேட்க போறதும் இந்த குவெஸ்டினோட ரிலேட்டட் தான் பிரபுஜி, அதனால இப்பவே கேட்கிறேன். அவங்க வந்து கேட்டாங்க, தீட்சை எடுக்கணும்னு எனக்கு விருப்பம் இருக்கு, அதுக்கு என்னென்னலாம் நான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. இன்னொரு மாதாஜியும் இன்ட்ரெஸ்டடா இருக்காங்களாம். நம்ம கிளாஸஸ் எல்லாம் கூட அட்டெண்ட் பண்ணிருக்காங்க பிரபுஜி, பானுமதி மாதாஜின்னு சொல்லிட்டு. உங்ககிட்ட கேட்டுட்டு சொல்றேன்னு சொன்னேன் பிரபுஜி, நீங்க சொன்ன. அது வந்து நம்ம வந்து இந்த செஷன் இல்லாம இன்னொரு செஷன்ல வந்து தீட்சைக்கு என்ன பண்ணணும், என்ன அது ரிக்குவயர்மெண்ட் சொல்றேன் நான். ஆனா அது வந்து சரியா ஒரு ரிக்குவயர்மெண்ட்ஸா இருக்கு. நான் வந்து அது செப்பரேட் முடிஞ்சா புதன்கிழமை இல்லை எப்பாச்சும் நம்ம வந்து செப்பரேட்டா அதை டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம இதுதான் தெரிஞ்சுக்கணும். இது முக்கியமா நம்ம ஒரு குருவை, ஸ்பிரிச்சுவல் குருவை நம்ம வந்து ஏற்றுக்கணும். அந்த குரு வழியாக நமக்கு கிருஷ்ணனும் சென்றடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவரால் தான் முடியும். வாய்ப்புகள் இல்லை, ஒரு குருவுடைய இது தேவை, ஹெல்ப் தேவை. ஸோ அவர் குருவை எப்படி நம்ம இது பண்ணணும், அடக்கத்துடன் பணிவுடன் நம்ம வந்து அவருக்கு தொண்டு செய்யணும்.
இப்போ நம்ம வந்து நேருக்கு ஒரு குருகுலத்தில் இருக்கோம். நம்ம நேரு இப்போ நம்ம போகிறோம் வச்சுக்கோங்க, மாங்களூர் போகிறோம், நாவல்தாஸ் பிரபுஜி இருந்தால் அவருக்கு நம்ம தொண்டு செய்யணும். நம்ம ஃபிசிக்கலாக ஏதாச்சும் பண்ண முடியுமோ ஃபிசிக்கலாக நம்ம தொண்டு செய்யலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா, ஜெயபத்தார் சாமி ஒரு டைமில் அவர் கூட ஒரு நிறைய சிஷ்யர்கள் வந்து அவருக்கு வந்து அவர் மெடிக்கல் இதுக்கு வேண்டி ஹெல்ப் பண்ணுறாரு. சிலவங்க அவரோட வண்டியை எடுத்து தள்ளிட்டு போகிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா. ஸோ ஃபிசிக்கலாகவும் சேவை செய்யணும். இது ஸோ அதுக்கு என்ன மனப்பான்மை வேணும்? ஹம்பிள் மனப்பான்மை வேணும். ஸோ ஹியூமிலிட்டி இல்லைன்னா நடக்காது. அது ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. பணிவுடன் நம்ம வந்து விதண்டாவாதம் எதுவும் இல்லாமல், ஏன்னா நமக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம வந்து அந்த நிலையில தான் இருப்போம். ஆனா நமக்கு தெரிகிற மாதிரி நம்ம இது நடிச்சிட்டோம்னா அப்புறம் நமக்கு வந்து இந்த கிளாஸ் அட்டன் பண்ணி யூஸ் கிடையாது எந்த கிளாஸும். ஏன்னா நமக்கு எல்லாம் தெரியும்னு போனா நம்ம மனசுல எதுவுமே ஏறாது. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவருக்கு தொண்டு செய், உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாம குருவோட குவாலிட்டிஸ் வந்து நமக்கு நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து ரொம்ப கிளியரா சொல்லியிருக்கும். அது யாருக்காவது தெரியுமா? வாச்சோ வேகம் தெரியுமா? நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல முதல் ஸ்லோகம் ஓகே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாச்சோ வேகம் மனசா குரோத வேகம் ஜீவா வேகம் உதர பிரஸ்த வேகம் ஈசான் வேகான் யோ தீரக சர்வாம் அபிமாம் பிருத்வீம் சிஷ்யர். அப்படின்னா வாச்சோ அப்படின்னு என்ன? நம்ம வாய் இல்ல ஸ்பீச்ல இருக்கிற அதை கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி என்ன? மைண்ட், மனசோ வேகம். மனசா அப்படின்னா மனசு, மைண்டை கண்ட்ரோல் பண்ணணும். குரோதா ஆங்கர், நம்மளுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி ஜீவா அப்படின்னா நாக்குன்னு என்ன? சுவை. சிலவங்க பார்த்தீங்கன்னா அது இருக்கு, சாப்பிடணும் ஆர்டர் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, யூ ஹேவ் டு ஈட் டு லீவ். சாப்பிட்றதுக்கு வாழ்க்கை நம்ம வந்து வாழறதுக்கு வேண்டிய இருக்கணும், தவிர நம்ம சாப்பாடு மட்டுமே நம்ம வாழ்க்கையா இருக்கக்கூடாது. ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். டங் கண்ட்ரோல். அதே மாதிரி பெல்லியன் ஜெனிட்டல்ஸ் இல்லை, வயரும் சரி, அவ்வாறு குவான்டிட்டி சாப்பிட்றோம்ல, இஷ்டம் போல சாப்பிட்றது அதுவும் கூடாது. அதே மாதிரி ஜெனிட்டல்ஸ், பாலுணர்வு வந்து அதுவும் கண்ட்ரோல் பண்ணணும். இந்த ஆறும் கண்ட்ரோல் பண்ண யார் ஒருத்தர் இருக்கிறாரோ அவர் வந்து யாராக முடியும்? அவருக்கு ஒரு குருவாக முடியும், அவருக்கு சிஷ்யர்களை வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியம். இது வந்து நெக்ட் ஆஃப் நீங்க படிப்பீங்க, நீங்க வந்து லெவல் 2ல முடிச்சு லெவல் 3 வரும்போது இதெல்லாம் படிப்பீங்க நீங்க. இது ரொம்ப முக்கியமான குவாலிஃபிகேஷன் ஃபார் குரு. ஸோ நம்ம வந்து மீண்டும் இதுக்கு போகலாம். வில் கோ டு த பிரசன்டேஷன். ஓகே, ஸோ ஒரு குருவை எப்படி அணுக வேண்டும் என்பதை நம்ம வந்து பார்த்தோம். நம்ம ஸோ ஆன்மீக குருவிடமிருந்து பெறப்பட்ட ஆழ்நிலை அறிவின் வெகுமதிகள் என்ன? ஸோ ஒரு ஆன்மீக குருவிட்ட இருந்து என்னெல்லாம் நம்ம பெற முடியும், அதனுடைய பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு அது வந்து 35 to 38 சொல்லியிருக்கு பகவத்கீதை 4th chapterல. என்னன்னா, தட் இஸ் அனைத்து உயிரினங்களும் பிரம்மத்தில் ஒரு பகுதி என்ற அறிவையும் உணர்தலையும் பெறுவார்கள். ஒரு குரு வழியை நம்ம என்ன தெரிஞ்சுக்க முடியும்? நம்ம அடுத்து அனைத்து உயிரினங்களும் பிரம்மத்தின் ஒரு பகுதி. அது அப்படின்னா we are all part and parcels of the Lord. இல்லையா, கடவுள்னு ஒரு பின்னப்பகுதி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்குவோம். பெறுவார்கள். எத்தகைய பார்வை இருந்தால் ஒருவர் மாயில் விட மாட்டார். ஸோ நாம் யார்? நம்ம வந்து கடவுள் ஒரு பின்னப்பகுதி, கடவுள் வந்து பரமாத்மா, நம்ம ஜீவாத்மா, நம்மளுக்குள் வந்து பரமாத்மா உள்ளார். இந்த இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து மாயையில் விடமாட்டோம். நமக்கு அந்த உணர்வு வரும்போது இந்த உடலை வந்து நம்ம இந்த மனித உடல் கிடைத்திருக்கிறது, நமக்கு இந்த மனித உடல் இருந்தால் மட்டும்தான் நமக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண முடியும். நம்ம அந்த டிவோஷனல் சர்வீஸ் கிருஷ்ணனில் பண்ணும்போது என்ன ஆகுது? நம்ம வந்து பிறப்பிறப்பிலிருந்து விடுபட்டு மீண்டும் கிருஷ்ணன் சென்றடைய முடியும். ஏன்னா அதுதான் நம்மளுடைய தன்னிலை இல்லையா, அது நமக்கு புரிஞ்சிடும், அது புரியும். இதெல்லாம் நமக்கு யாரை எடுத்து கொடுத்தார்? வந்து நமக்கு ஒரு குருவானவர் எடுத்துரைப்பார். அதே மாதிரி துன்ப பெருங்கடலை கடந்திடுவார்.
4.36 சொல்லுவார். என்ன? அவர் பாவிகள் மிகவும் பாவியாய் இருந்தாலும் கூட எப்படி துன்ப பெருங்கடலை கடத்த நமக்கு குரு வழியாக முடியும் அப்படின்னு சொன்னா, நமக்கு நம்மளுடைய செயல்கள், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம், நம்ம அதுக்கு முன்னாடி இருக்கிற இதெல்லாம் பார்த்தோம். நம்ம ஸ்லோகங்கள்ல என்னன்னு பார்த்தோம். நம்ம தட் இஸ் கிருஷ்ண உணர்வில் செய்யும் பொழுது நம்மளுடைய கடமைகளை செய்தால், நம்ம கர்மா காண்டம் அப்படின்னு நினைத்தால் கூட, ஆனால் நமக்கு அது ஒரு பிரிஸ்கிரைப்டு டியூட்டி. நமக்கு நமக்கு என்ன சொல்றது, நம்மளுடைய வர்ணாசிரமத்தில் நம்ம செய்ய வேண்டிய செயலாக இருந்தால், அது கிருஷ்ணரை உணர்வோடு செய்யும் பொழுது என்ன ஆகுது, அதுல இந்த நெகட்டிவ் பாயிண்ட்டும் வராது, அதே மாதிரி பாசிட்டிவ் பாயிண்ட்டும் வராது. அப்படி என்ன, நெகட்டிவ் பாசிட்டிவ் 2 பாயிண்ட்டும் இல்லைன்னா என்ன ஆகுது, அதுல எந்த விதமான அந்த செயலானது கட்டுண்ட நிலையிலே செல்லாது இல்லையா. நம்ம அதுதான் அகர்ம நிலைன்னு சொல்றோம். ஸோ நிஷ்காம கர்ம நிலையில் நம்ம இருப்போம். நம்ம அகர்ம செயல்களை செய்யும் பொழுது என்ன ஆகுது, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எந்த கர்ம பலனையும் ஏற்காது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம சில செயல்கள் பாவ செயல்கள் மாதிரி இருந்தால் கூட, ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு போர் வீரன் சென்று போர் முனையில யுத்தம் செய்யறான். அப்போ எதிரில் இருக்கிறவங்களை இது பண்றாங்க வச்சுக்கோங்க, தட் இஸ் அவங்கள கொலை செய்யப்படுவாங்க இல்லையா, எதிரிகள். அந்த மாதிரி நிலையில் இருந்தால் கூட அது பாவ செயல்கள். நார்மலா ஒருத்தர் கொலை செய்ய அது பாவ செயல். ஆனால் ஒரு போர் புரியும் பொழுது எதிரியை கொன்றால் அது பாவ செயல். ஏன்னா அவனுடைய தொழிலை செய்கிறார், அவனுடைய பிரிஸ்கிரைப் டியூட்டியை செய்கிறார் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நிலையில் நம்ம பாவம் நமக்கு சேராது. ஸோ துன்ப பெருங்கடலை கடந்திடுவார். சுயம் மற்றும் பரமாத்மா மற்றும் அவற்றும் உறவின் அறிவால் ஒருவன் அனைத்து பாவ வினைகளிலும் எரித்து விடுகிறான். ஸோ நம்மளுடைய நிலை, நான் சொன்ன மாதிரி, நம்ம ஜீவாத்மா, கிருஷ்ணர் பரமாத்மா. ஸோ இந்த உறவு தெரிந்தால் என்ன உறவு, யாரும் சொல்ல முடியுமா? பரமாத்மாக்கும் ஜீவாத்மாக்கும் சுயத்துக்கும் என்ன உறவு? பரமாத்மாவோட பகவானுடைய குழந்தைங்க பார்சல் ஜீவாத்மா பிரபுஜி. ஓகே, ஒன்னும் we are part and parcel. மாதாஜி என்ன சொன்னீங்க? அவருடைய குழந்தைகள் இல்லையா? குழந்தைகள் பிரபுஜி. ஓகே, வெரி குட் ஆன்சர். ஓகே, அப்புறம் வேற யாரும் சொல்ல முடியுமா? உதயகுமார் பிரபுஜி, கோகிலா மாதாஜி. நம்ம பகவானுடைய நித்திய சேவகர்கள் பிரபுஜி. எக்ஸாக்ட்லி, அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நம்ம பகவான் நித்திய சேவகர்கள், we are the eternal servitor of the Lord. இல்லையா? அது வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஸோ அப்படி இருக்கும்பொழுது, நம்ம நித்திய சேவர்களாக இருக்கும்பொழுது நம்மளுடைய இடம் எங்க? அவர் கோலோகத்துல இருக்காரு, வைகுண்டத்துல இருக்காரு. நம்ம இங்க பூலோகத்துல இருக்கோம். பூலோகத்துல பார்த்தோம்னா இந்த துக்காலயம், அவர் அங்க இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எப்போ இங்க இருந்தோம்னா நம்ம நமக்கு இந்த சச்சித் ஆனந்தம் கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது. எப்படி நம்ம ஒரு முன்னாடியே பார்த்துருக்கோம் ஒரு ஓமை. எப்படின்னா, ஒரு உடல்ல ஒரு உடலில் சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் அந்த கைக்கு மதிப்பு. இந்த கை துண்டிக்கப்பட்டால் அதுக்கு ஏதாச்சும் மதிப்பு இருக்கா? கண்டிப்பா கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம இருக்க வேண்டிய இடம் எங்க? கிருஷ்ணனுடன் சேர்ந்து கோலோக பிருந்தாவனத்தில் இருக்கணும், இல்ல வைகுண்டத்தில் இருக்கணும். அதை விட்டு நம்ம இங்க இருக்கும் பொழுது நம்ம ஒரு காலம் என்ன சொல்றது, சச்சித் ஆனந்தத்தை இது பண்ண முடியாது, அனுபவிக்க முடியாது. ஏன்னா இல்லாட்டி இங்க இருக்கும்போது இது வரைக்கும் இந்த துக்காலயம் தான் இல்லையா. நமக்கு தெரியும் இந்த பூலோகம் துக்காலயம் தான், இந்த பிரபஞ்சமே துக்காலயம் தான். ஏன்னா இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவுண்டு. நம்ம ஏதாச்சும் அடைய வேண்டும் என்றால் பிரயத்தனிக்க வேண்டும். எல்லாம் டெம்பரரி. இதை புரியும் பொழுது என்ன ஆகுது, நம்ம இந்த பரமாத்மா அண்ட் செல்ஃப் இது நமக்கு இந்த உறவை நமக்கு தெரியும் பொழுது என்ன ஆகுது, அவங்க எல்லா பாவ வினைகளையும் எரித்து விடுகிறான். ஏன்? எப்படி என்றால், அவன் பாவ வினைகள் செய்யாமல், கர்ம பந்தனம் இருக்கிற செயல்களை செய்யாமல், கிருஷ்ணருக்கு வேண்டி அகர்மா, தட் இஸ் நிஷ்காம கர்ம செயல்களை செய்கிறான். அப்பொழுது அவன் எந்த கட்டுண்ட செயல்களிலும் சிக்கிக்கொள்ள மாட்டான். அது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 4.37 பார்த்துருக்கோம். அதே மாதிரி அனைத்து ஆன்மீகத்தின் முதிர்ந்த பலனாக சுய உணர்தலை
அடைந்து இறுதியாக பக்தி சேவையை பெறுகிறார். அனைத்து ஆன்மீகத்தின் முதிர்ந்த பலனாக சுய உணர்வுகளை அடைகிறார். ஸோ ஆன்மீகம் எதுக்கு நம்ம செய்யறோம்? ஆன்மீக வழியில் நம்ம ஏன் இருக்கோம்? நம்ம ஏன் ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுத்திருக்கோம்? சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்மீக பாதையை நம்ம ஏன் தேர்ந்தெடுத்துக்கிறோம்? பகவானுடைய இருப்பிடத்திற்கு செல்வதற்காக பிரபுஜி. பகவானை சென்றடையிறதுக்கு இல்ல. ஸோ ஆன்மீக வழியாக தான் செல்ல முடியுமே தவிர பௌதிகத்திலிருந்து நம்ம செல்ல முடியாது. ஏன்னா நம்ம துளி கூட நமக்கு இந்த பௌதிக ஆசை மனதில் இருந்தோம்னா மீண்டும் இந்த உலகில் இந்த பிரபஞ்சத்தில் பிறப்பெடுக்க வேண்டும். அதற்கு நம்ம என்ன மாதிரி இல்லை நம்மளுடைய ஆசை உண்டோ அதற்கு ஏற்றுள்ள ஒரு உடலை எடுக்க வேண்டும். ஸோ நமக்கு இந்த உணர்வு நம்ம சுய உணர்வு நமக்கு வரும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்? ஆன்மீகத்தில் கிருஷ்ணரை பற்றி புல்லுன்னு நினைக்கும் போது கிருஷ்ணரை சென்றடைவோம். அதற்கு அதான் சொல்றாங்க, அது முதிர்ந்த பலன் அப்படின்ட்டு. ஆன்மீகத்தின் முதிர்ந்த பலன்னா கிருஷ்ண உணர்வு. எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் இருந்து கிருஷ்ணரை சென்றடைய வேண்டும் என்ற குறிக்கோளை நோக்கி எப்பொழுதும் செயல்படுவது. அதுதான் ஆன்மீகத்தின் முதிர்ந்த பலன். அது நம்ம அந்த முதிர்ந்த பலனை எழுதும்பொழுது நம்ம என்ன ஆகும்? நமக்கு மன நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி இந்த பிறப்பு இறப்பு என்கிற இந்த கட்டுண்ட நிலையில் நம்ம விடுபடுவோம் அப்படின்ட்டு நம்ம புரியும். ஸோ இதோட பர்பட்டில் நீங்கள் வாசித்தீங்கன்னா கொஞ்சம் கூட டீட்டெயிலாக அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஓகே. ஸோ ஆன்மீக குருவுடைய நம்ம ஆன்மீக குருவுக்கு இருந்து நம்ம என்னெல்லாம் பெறலாம், இந்த ஆழ்நிலை அறிவு என்னென்ன நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஓகே. ஸோ 49:30 ஆழ்நிலை அறிவை யாரால் அடைய முடியும்? இந்த படத்துல பாத்தீங்களா ரொம்ப கன்ஃபியூஷன். யாரால அடைய முடியும்? மண்டே முடிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா இந்த பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னா நமக்கு எப்பவும் ஏதோ ஒரு பிரச்சனை தான். ஆனா நமக்கு ஆன்மீகத்தில் நம்ம செல்ல வேண்டும், கிருஷ்ணரை சென்று அடைய வேண்டும் என்ற ஆசையும் இருக்கு. ஆனா ஒருத்தருக்கு அது மட்டும் அது உண்மையா? அந்த ஆன்மீக அறிவினால் கிருஷ்ணரை சென்று அடைய முடியுமா? அதுவாறு கிருஷ்ணரை சென்று அடைந்தால் எனக்கு நிம்மதி கிடைக்குமா அப்படின்ட்டு மண்டே பிச்சுட்டு இருக்காரு. அவர் மனசுல பயங்கர டவுட். ஸோ நமக்கு அது கிடைக்கும். அந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் முதல்ல நம்ம என்ன பண்ண வேண்டும்? நமக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்க வேணும்? நம்ம இந்த ஆழ்நிலையை அடைய வேண்டும். அப்படி அடைய முடியும். கட்டுப்படுத்தணும் பிரபுஜி. அப்சல்யூட்லி புலன்களை கட்டுப்படுத்தணும். அது கட்டுப்படுத்த சொல்லுங்க மாதாஜி. ஜப மந்திரத்தை உச்சரிக்கும். ஜப மந்திரத்தை நம்ம உச்சரிக்கணும். ஜப மந்திரத்தை உச்சரிச்சு பக்தி தொண்டு செய்யணும். பர்ஃபெக்ட். பயிற்சி செய்யணும். ஜப மந்திரம் பக்தி தொண்டின் மூலம் அந்த ஆன்மீகத்தை நம்ம தன்னுணர்வு மூலம் கிருஷ்ண உணர்வில் அடைய முடியும். கண்டிப்பாக. இதற்கெல்லாம் காரணம் நம்ம ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணணும் பிரபுஜி. ஆமா, ஏதாச்சும் ஒன்று ஃபாலோ பண்ணா கூட போதும். நம்ம பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணோம்னா நம்ம டிரான்ஸ்ஜெண்டல் நாலேஜ் அடையலாம். ஆனா இதெல்லாம் செய்யறவங்க கண்டிப்பாக ஆழ்நிலை அறிவை அடைய முடியும் அப்படின்ட்டு சொல்றாங்க. கரெக்ட். ஆனா இதற்கு அடியெடுத்து வைக்க வேண்டும் என்றால் முதல் குவாலிஃபிகேஷன் என்ன? நம்பிக்கை. அதுதான் ஸ்ரத்தா. நான் எப்பவும் சொல்லுவேன் திருப்பி அதுதான் ஸ்ரத்தா. பேசிக் ஃபவுண்டேஷன் அதுதான் ஸ்ரத்தா. எனக்கு கிருஷ்ண மேல் நம்பிக்கை இருந்தால் பாக்கியெல்லாம் பண்ணுவேன் இல்லையா? நான் ஏன் பண்ணுவேன் இல்லையா? நமக்கு இப்போ நம்ம சின்ன குழந்தையா இருக்கு, நம்ம கை காமிச்சா நம்மகிட்ட எப்படி வருது? நம்ம மேல நம்பிக்கை இருந்தால் தான் அது நம்மகிட்ட வரும் இல்லையா? அவங்க அப்பா அம்மா கை காமிச்சா உடனே வந்துடும். வெளியாராச்சும் அது காமிச்ச குழந்தை அங்க போகாது, அழுதுரும் இல்லையா? காரணம் என்ன? நம்பிக்கை இல்லை மற்றவங்க மேல. இப்போ அப்பா அம்மா இல்லை தெரிஞ்சவங்க மேல அவர் நம்பிக்கை இருக்கு. எதுக்கும் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்ரத்தா நம்பிக்கை வரும். நம்பிக்கையுடன் கிருஷ்ண உணர்வில் நம்ம இதயத்தை தூய்மைப்படுத்தி பகவான் மந்திரத்தை உச்சரித்து அது வழிமுறை. ஆமா, நாமத்தை உச்சரிக்கும் போது நம்மளோட நெஞ்சில் இருக்கிற இந்த களங்கங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா எல்லாம் போயிடும். அப்போ நம்ம பியூர் ஆயிடும். கரெக்ட். அந்த பேசிக் என்ன? நம்பிக்கை. கிருஷ்ணர் என்னை கைவிட மாட்டார் ஒண்ணு. அதே மாதிரி
நான் கிருஷ்ணர் மேலே பக்தி வைத்தால் மட்டும்தான் கிருஷ்ணரை சென்றடைய முடியும். ஏனென்றால் கிருஷ்ண உலகம் தான் என்னுடைய உலகம். நான் இங்க இருக்கிறது கிடையாது. இது என்னுடைய உண்மையான இடம் கிடையாது. எப்படி ஒரு மீனானது தரையில் சென்று வீழ்ந்திருக்கிறோமோ, அந்த வீழ்ந்திருக்கிறதோ, அதனோட நிலை எப்படி இருக்கிறதோ அதே நிலை தான் நமக்கு இப்போ. ஆனா நமக்கு டெம்பரரியா பார்க்கும்போது ரொம்ப சுகமா இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது அறிவில்லாத. ஏன்னா அதெல்லாம் டெம்பரரி சுகம். எல்லாத்துக்கும் நம்ம பிரயத்தனம் செய்யணும். நம்ம டெம்பரரி தான். எப்பவும் நம்ம ஹாப்பியா இருக்க முடியாது. எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஆனா நம்ம ஓ அது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஒட்டகம் அந்த முள்ளு திங்கும் போது வாயில இருந்து அப்படியே ரத்தம் வரும். ஏன்னா அந்த முள்ளெல்லாம் வாயை கிழிச்சிருது இல்லையா. அந்த பிளட்டோட டேஸ்ட், ஓன் பிளட்டோட டேஸ்ட்டை எடுத்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த முள்ளை திங்குமா. அந்த மாதிரிதான் நம்மளுடைய அறிவில்லாமே இருக்கும்போது ஒரு நிலைமை. எப்படின்னா இதுதான், தட் இஸ் நம்பிக்கை இல்லாம நான் நான் வாழ்க்கிற சிலவங்க சொல்லுவாங்க இல்லையா, லெட் மீ என்ஜாய் மை லைஃப் யார் அப்படின்னா, நான் இருக்கிற வரைக்கும் நான் என்ஜாய் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன, அவங்களுக்கு அறிவு இல்லை. அவங்களுடைய அறிவு ரொம்ப குறைவானது. அப்படி இருக்கும்போது அவங்க இந்த பௌதிகத்துல தான் ஈடுபடும். அவங்க கிட்ட போய் என்ன சொன்னாலும் காரியம் நடக்காது. ஆனா கிருஷ்ண உணர்வு இருக்கிறவர்கள் ஃபர்ஸ்ட் திங் கிருஷ்ணன் மேல் நம்பிக்கை தேவை. எது நடந்தாலும் அவரால் தான் நடக்கிறது, அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அந்த நம்பிக்கையை நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா, இந்த படத்துல பார்க்குற மாதிரி தலையை பிடிச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நம்பிக்கை, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆழ்நிலை அறிவை யாரால் அடைய முடியும்? நம்பிக்கை. கிருஷ்ணர் மேல் நம்பிக்கை உள்ளவர் தான் முடியும். முதற் கடவுள் மேல ஒருத்தர் நம்பிக்கை இருந்தால் ஆழ்நிலை அறிவை அவரால் அடைய முடியும். எந்த விதமான சந்தேகங்களும் இல்லாதவனா இருப்பான். ஏன்னா கிருஷ்ணன் நம்பிக்கை நான் வச்சுட்டு போறேன், எனக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்குன்னு சொல்லும்போது அவன் மனதில் வேற எந்த சந்தேகமும் வராது. சிலவங்க கேள்வி கேட்பாங்க, சயின்டிஸ்ட் பண்றாங்க, அவங்க பெட்டரா, இல்ல கடவுள் இருக்காரா, கடவுள் இல்லையா, கடவுள் கல்லு, கடவுள் மண்ணுன்னு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கான். அந்த மனசுல என்ன சந்தேகம் இருக்கு, அறிவு எல்லாமே இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு காலம் ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது, ஆன்மீகம் நுழையவே முடியாது. ஏன்னா அவர்களுக்கு அந்த மாதிரி பேச்சு உணர்வே இல்லையே. உணர்வு இல்லாதவன் எப்படி இப்போ நம்ம போயிட்டு ஒரு கழுதைகிட்ட போய் நம்ம ஒரு 2+2=4 சொன்னா கழுதைக்கு என்ன புரியும்? நம்ம தமிழ் சொல்லுவோம் இல்லையா, கழுதைக்கு என்ன கற்பூர வாசனை தெரியுமான்னு கேட்போம். அந்த மாதிரி அந்த மாதிரி யார் டிவோட்டிஸ்க்கு தான் அதோடைய மகிமையை தெரியும், தவிர நான் டிவோட்டிஸ்க்கு சத்தியமா தெரியாது. அவங்க மனசுல வீணான சந்தேகங்கள் தெரியும், விதண்டமா பேசுவாங்க அவங்க இல்லையா. ஸோ அது கிடையாது. ஸோ இந்த ஆழ்நிலை அறிவை பெறவர்கள் யாரால் பெற முடியும்? நம்பிக்கை உள்ளவர்கள், ஸ்ரத்தா இருக்கிறவர்கள் முடியும். இவன் மேல் சந்தேகங்கள் இல்லாதவர்களால் தான் முடியும். சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக முன்னேற முடியாது. ஸோ தட் இஸ் பகவான் நிலையை புரிஞ்சிருக்கோம். நம்ம பகவான் நிலை புரிஞ்சிருக்கும் போது கடவுளை முழுமையாக தெரிய முடியும். பாக்கி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த யாரு அருவவாதிகள், அவர்களுக்கெல்லாம் முழுமையான அறிவு இல்லை. அட்லீஸ்ட் அவர்கள் பெட்டர், கடவுள் ஒருத்தர் இருக்காருன்னு தெரியும் அவங்களுக்கு. தெரிஞ்சு அவர்கள் வெக்தி தொழில் ஈடுபட்டால் இன்னும் ப்ரோக்ரஸ் பண்ணலாம். அது இல்லாதவர்கள் கண்டிப்பாக முன்னேற முடியாது அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனால் என்ன கிருஷ்ணன் என்ன சொல்றாரு? பாரத குலத்தவனே எழுந்து போர் புரிவையாக அப்படின்னு சொல்றாரு. 41, 42 என்ன கிருஷ்ணர் சொல்றாரு. கிருஷ்ணன் மேல இவருக்கு அர்ஜுனருக்கு நம்பிக்கை உண்டு, அவரை குருவாக பார்க்கிறார் இல்லையா. அப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் இதெல்லாம் சொல்லி என்ன சொல்றாரு அப்புறம் கிருஷ்ணர், பரத குலத்தவனே, அவன் குலப்பெருமையை சொல்லி எழுந்து போர் புரிவாயாக, உன்னுடைய செயலை ஆற்றுவாயாக, உன்னுடைய கடமையை ஆற்றுவாயாக அப்படின்னு சொல்றது. ஆழ்நிலை எப்படி ஆற்றுவாய் நீ? ஆழ்நிலை அறிவுடன். பாக்கி இருக்கிற சந்தேகங்கள் எல்லாம் அறிவே கிடையாது, அதெல்லாம் பௌதிக நிலை உன்னது, அதையெல்லாம் கலைந்து விடு. 5 கன்ஃபியூஷன் மனசுல வந்தது இல்லையா அவருக்கு, ஞாபகம் இருக்கா யாருக்காச்சும்? ஃபர்ஸ்ட் சொல்லுங்க மாதாஜி. சாஸ்திர வீதிகளின் நம்பிக்கையுடன் சாஸ்திர விதிகளை பின்பற்றி ஞானத்தின் நிலைக்கு கொண்டு வர ஆன்மீகத்துக்கு
புரிந்து ம், கொள்ளும் உன்னத தளத்திற்கு ம். உயர்த்தக்கூடும். சாஸ்திர Correct. விதிகள் நம்பிக்கையுடன் சாஸ்திர விதி, ஆமா, சாஸ்திர விதிகள் பிரகாரம் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும். அதுதான் சத்திரியனுடைய சாஸ்திர விதி என்ன, போர் புரிய வேண்டும் அப்படின்னு தான் அவர் சொல்றது. ஆழ்நிலை அறிவு அதுதான் நம்மளுக்கு. அதை விட்டு விட்டு நான் போர் புரிந்தா நான் இத்தனை உயிர்களை எல்லாம் கொண்டுடும், அதனால அது பாவச் செயலாகிவிடும். இல்லை நான் போர் புரிந்தால் இந்த ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் இல்லை, தட் இஸ் இந்த குடும்பத் தலைவர்கள் எல்லாம் போனால் இது வர்ண சங்கரன் நிகழ்ந்து விடும். இல்லை நான் போர் புரிந்தால் எனக்கு என் உற்றார்கள் எல்லாம் மறைந்து விட்டால் எனக்கு அதனால் எந்த விதமான சந்தோஷமும் இருக்காது. அப்படி இப்படின்னு 5 சித்தம் சொல்றாரு இல்லையா, அதெல்லாம் கலைந்து எடுத்து வச்சிருப்பா. சீட அதெல்லாம் பரம்பரையில் ஆச்சாரியர்கள் விதிகளை பின்பற்ற வேண்டும். சீட பரம்பரை விதி. ஆமா. ஆனா இந்த இடத்துல அதான் நம்ம இதெல்லாம் முன்னாடி எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ கிருஷ்ணன் ஃபைனலா சொல்றாரு அவரு, அர்ஜுனா உன் மனசுல இருந்த எல்லாம் நிறைய டவுட் ஞாபகம் இருக்கா? நம்ம செகண்ட் சாப்டர்ல படித்தோம் இல்லையா, 5 டவுட். இப்போ நான் சொன்னேன், தட் இஸ் அவருக்கு பாவ செயல்கள் அவருக்கு வேண்டும், போர் புரிந்தால், இல்லைன்னா என்னுடைய உற்றார் உறவினை கொன்று விட்டால் அது அவர்களுக்கு அப்புறம் நான் போரில் ஜெயிச்சால் கூட எனக்கு எந்த விதமான சந்தோஷமும் வராது. அப்புறம் நான் போர் புரிந்தால் மற்ற இந்த வர்ண சங்கரன் நடக்கும்போது குடும்பத் தலைவர்கள் அவர்கள்லாம் இறந்து விட்டால் இந்த பித்ரு இது பண்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க, பெண்களுக்கு துன்பம் வரும். அதெல்லாம் பார்த்தோம், 5 இது பார்த்தோம் நம்ம. அதெல்லாம் மூட்டை கட்டி விட்டுருப்பா, தனியா வச்சிரு, ஆல் irrelevant. ஏன்னா உனக்கு இதெல்லாம் இந்த 4 சாப்டர்ல எல்லாம் சொல்றாரு. கர்ம காண்ட ஆக்டிவிட்டிஸ் என்ன, நிஷ்காம கர்ம என்ன, இதெல்லாம் சொல்லி ஒரு குருவுடைய இது குரு யார் இந்த இடத்துல? கிருஷ்ணர் தான். ஏன்னா அர்ஜுனர் கிருஷ்ணருக்கு சரணடைந்தார் இல்லையா, நம்ம 3வது சாப்டர்ல பார்த்தோம், சரணடைந்துட்டார். அப்போ குரு கிருஷ்ணன்ட்டு சொல்றாரு. ஏன்னா அர்ஜுன் நல்ல குருவே தேர்ந்தெடு, கிருஷ்ணரையே அது முழுமுதற் கடவுளே அவர் குருவாக இருந்து விட்டார். ஸோ குருவுடைய அறிவுரை இது. ஆழ்நிலை அறிவுடன் உன்னுடைய கடமையை செய். உன்னுடைய கடமை என்ன? வர்ண சிரம பிரகாரம் நீ ஒரு சத்திரியன், போர் புரிவாயாக அப்படின்ட்டு வெரி கிளியரா சொல்லிட்டார் அவர் 41ல. ஆழ்நிலை அறிவுடன் தனது கடமைகளை செய்பவரே எந்த பாவ விளைவுகளையும் பாதிக்காது. ஏன்னா அவர் செய்யறது அவருடைய தர்மத்தை செய்யறாரு, அதனால பாவ செயல்கள் அதை தீண்டாது. அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானம் என்னும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும். அவனோட மனசுல தோன்ற அந்த 5 இது இருந்தது இல்லையா, கன்ஃபியூஷன்ஸ், எதனால தோன்றுச்சு? இக்னோரன்ஸ், அறியாமையால். என்ன அறியாமை? அவர் பௌதிகத்தில் அவர் பார்த்த பார்வை பௌதிக பார்வையா இருந்தது. அதனாலதான் பௌதிக பார்வையில் பார்த்து நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அறியாமையால் உதிக்கின்றது தான். அது அந்த மாதிரி செயல்கள் செய்யக்கூடாது. பௌதிக நோக்கோட எதுவும் செய்யக்கூடாது. பௌதிக நோக்கோடு செய்தால் அது அறியாமை எனப்படும் இல்லையா. அதனால்தான் கிருஷ்ணர் இங்க சொல்ற 42ல, அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானம் என்னும் ஆயுதத்தால். என்ன ஞானம்? இப்போ பார்த்ததெல்லாம் கிருஷ்ணர் தான் முழுமுதல் கடவுள். நம்ம இந்த ஜீவாத்மா, கிருஷ்ணர் தான் பரமாத்மா. வர்ணாசிரம முறைப்படி நம்மளுடைய செயல்களை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அது உன்னதமான செயல்கள், தெய்வீக செயலாகும். எந்த பாவ செயலாகாதது. இதெல்லாம் இந்த ஞானம் மனதில் நமக்கு தெரியும் பொழுது அந்த ஆயுதத்தால் உன் அறியாமையை களைந்து விடு, அப்படி அழிக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு 4.42ல சொல்றார். அந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன ஆகுது? நீ கடமையை செய்யும் பொழுது நீ உன்னுடைய ஆன்மீகத்தில் முன்னேற்றம் முன்னேறுகின்றாய் அப்படின்னு சொல்றார் கிருஷ்ணர். ஸோ இதுல நமக்கு என்ன தெரியுது? நம்ம நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நம்மளுடைய விதிக்கப்பட்ட செயல்களா இருக்க வேண்டும். விதிக்கப்பட்ட செயல்களை செய்யும்போது அது எந்த பாவ செயலையும் அட்ராக்ட் பண்ணாதுன்னு தெரியும். அதுதான் நீ படிக்கிறோம் நம்ம. தஸ்மத் அஜ்ஞான சம்பூதாம் ஞானாசினாத்மனஹ சித்வைனம் சம்சயம் யோகம் அதிஷ்டோதிஷ்ட பாரதா, இதுதான் சொல்றாரு நம்ம பார்த்தோம். எனவே அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானம் என்னும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும்.
யோக கவசம் பூண்டு பரத குலத்தவனே எழுந்து போர் புரிவாயாக. யோகம் பக்தி யோகத்துல இருக்கும். அட்லீஸ்ட் அவர் செய்ய எல்லாம் பக்தி யோகம் செய்யும்போது என்ன, கிருஷ்ணரில் லயித்து கிருஷ்ணருக்கு வேண்டி நம்ம செய்யணும் தான் பக்தி, டிரான்சிடென்டல் சர்வீஸ் தான். அதுதாங்க கிருஷ்ணருக்கு அறிவுரை கொடுக்குறாரு 4.42. ஸோ இதோட நம்ம 4th சாப்டர் முடிச்சிடுறோம். 4th சாப்டர் மென்னெல்லாம் பார்த்தோம். முதல்ல கிருஷ்ணரை பற்றி செக்ஷன் 1 4.1 to 10 கிருஷ்ணரை பற்றி இருக்கிற ஞானம் தெய்வீகமானது அது பார்த்தோம். அப்புறம் செக்ஷன் 2 11 15 வரைக்கும் என்ன பார்த்தோம், கிருஷ்ணர் தான் எல்லா வழிகளும் ஆன்மீக வழிகளுடைய குறிக்கோள் கிருஷ்ணரை அடைதல் தான். அவர் தான் வர்ணாசிரம ஸ்ட்ரக்சரை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை பார்த்தோம். ஏன் கொடுத்தாருன்னு இதெல்லாம் பார்த்தோம். நம்ம அந்த மாதிரி கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் ஒரு மனிதன் அவனுடைய இந்த பௌதிக நிலையில் இருந்தால் கூட அவனுடைய செயல்கள் எந்த கட்டுண்ட செயல் அந்த பௌதிக செயல்கள் கட்டுண்ட செயலாக மாறாமல் அது அகர்ம செயல்களாக மாறும். அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அதே மாதிரி கர்ம யோகத்தை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். நிஷ்காம கர்ம யோகம் என்ன, அகர்மா எப்படி பண்ணணும், அதே நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி கிருஷ்ணரோட கனெக்ட் பண்ணணும் அதெல்லாம் பார்த்தோம். 4.16 to 24. அப்புறம் செக்ஷன் 4ல சாக்ரிஃபைசஸ் லீட் டு டிரான்சென்டென்டல் நாலேஜ் 25-33 நம்ம பல வகையான யாகங்களை பற்றி பார்த்தோம். அந்த யாகங்கள்னால எப்படி மனது கட்டுப்படுத்தி நம்ம அந்த யாகங்கள்னால் கிருஷ்ணரை சென்று அடையக்கூடிய வழிகள் எப்படி ஏற்படுத்தலாம் அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அப்புறம் நம்ம செக்ஷன் 5 34 to 42 நம்ம யாரு இது பார்த்தோம் இல்லையா, இந்த கொஸ்டின்ஸ் கேட்டாங்களே, ஆழ்நிலை அறிவை எவ்வாறு அடைவது, ஆழ்நிலை அறிவின் பலன் என்ன, ஆழ்நிலை அறிவை அடையக்கூடியவர்கள் யார், ஆழ்நிலை அறிவை வெற்றிகரமாக பின்பற்றி வரும் அறிகுறிகள் என்ன, வேலையில் ஆழ்நிலை அறிவு என்ன, அறிவுரை, இதெல்லாம் நம்ம இப்போ 4.42 பார்த்தோம். 34 to 42 பார்த்தோம் நம்ம. ரைட். ஸோ இதோட நம்ம இது 4வது சாப்டர் இன்னைக்கு நம்ம முடிச்சிருக்கோம். இதுல ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஓகே. இப்போ நீங்க இந்த நம்ம நெக்ஸ்ட் வெட்னஸ்டே பார்க்குறோம் இல்லையா, அதுக்குள்ள 4th சாப்டர்ல ஏதாச்சும் டவுட் இருந்தா நீங்க நோட் பண்ணிட்டு வாங்க, நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம கொஞ்சம் ஒரு 10 minutes நம்ம அன்னைக்கு இந்த இதை பற்றி தீட்சை என்ன அதை பற்றி நம்ம பேசுவோம். ஓகே ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் இன்னொன்று ஜென்டில் ரிமைண்டர் என்னன்னா, இந்த இது யாராச்சும் இந்த சுதாம சேவை செய்ய விரும்புனீங்கன்னா ப்ளீஸ் அதுவும் நீங்கள் பண்ணுங்க. அது ஒரு நல்ல இதாக இருக்கும். கம்பல்சரி கண்டிப்பாக கிடையாது, கம்பல்சரியே கிடையாது. ஆல்ரெடி நம்ம இதில் 3 மாதம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வேற யாருக்காச்சும் சுதாம சேவை செய்ய விரும்புனீங்கன்னா சொல்லுங்க மாதாஜி. அந்த ஃபார்ம் இப்போ ஃபில் பண்ணலாம். இப்போ அம்மா அதுல ஜாயின் பண்றேன்னு சொன்னாங்க. அது ஃபில் பண்ணலாம்னா ஓபன் ஆகுதுங்க பிரபுஜி. ஆமா அது ஞாயிற்றுக்கிழமைக்கு ஃபார்ம் ஓப்பன் ஆகும் மாதாஜி. என்னன்னா அதுல அந்த கூகுள் ஃபார்ம்ல கூகுள்ல அவங்க ஏதோ ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கு கிளாரிஃபிகேஷன் எல்லாம் கொடுத்துருக்கு. சண்டே அநேகமா ரெடியா நான் உங்களுக்கு சொல்றேன். நான் குரூப்ல போடுறேன். ஓகே. ஏகாதசி அன்னைக்கு வேணா பேமெண்ட் பண்ணிடுங்க. ஆனா இந்த கூகுள் ஃபார்ம் ஞாயிற்றுக்கிழமை ரெடியாகும் நினைக்கிறேன். திங்கட்கிழமை ஃபில் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. டீட்டெயில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மண்டே ரெடியான ஃபார்ம் ரெடியான உடனே ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கலாம். பிரபுஜி ஏகாதசி அன்னைக்கு பிரபுஜி சுதாமால சேர்றோம் பிரபுஜி. வெரி குட், நல்லது மாட்டா. அன்னைக்குதான் அன்னைக்கு நல்ல ஏகாதசி அன்னைக்கு சேரணும்ன்றது அப்படியே. வெரி குட், வயசு வெரி குட். அதான் ஃபார்மேட் இது பண்ணுங்க பிரபுஜி. ஃபார்ம் மட்டும் அந்த கூகுள் ஃபார்ம் மட்டும் உங்களால ஃபில் பண்ண முடியாது. ஏன்னா அது சொன்னேன் இல்லையா, கூகுள்ல ஏதோ ஒரு டவுட் கேட்டிருக்கோம். அதுக்கெல்லாம் கிளாரிஃபை பண்ணியாச்சு. அது ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஒண்ணுன்னாங்க. அநேகமா ஞாயிற்றுக்கிழமை ரெடி ஆயிடும். அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு வச்சிடுறேன் பிரபுஜி. ஏகாதசி அன்னைக்கு நீங்க பேமெண்ட் இது பண்ணிடுங்க. கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்றது மட்டும் நம்ம அது ரெடி ஆன உடனே ஃபில் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் தேங்க்யூ. நம்ம வந்து புதன்கிழமை 5வது சாப்டர்ல இருந்து ஆரம்பிப்போம். எல்லாரும் வந்து வீடியோ ஆன் பண்ண பாருங்க. ஒன்று. 2வது, இப்போ நம்ம பார்த்தது 4th சாப்டர் ஒரு வாட்டி ப்ரஷ் அப் பண்ணுங்க, ரிவைஸ் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா டவுட் இருக்கும். டவுட் எல்லாம் டிஸ்கஸும் பண்ணலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். தேங்க்யூ பிரபுஜி. ஹரே க்ளோசிங் கிருஷ்ணா. பிரைஸ் தேங்க்யூ சொல்லிடுறேன். பிரபுஜி. வாஞ்சா கல்பதரூபேஸ்ய கிருபா சிந்தேபிய வச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णविंद की जय. भगवत गीता की जय. आचार्य हरिदास ठाकुर की जय. श्रील प्रभुपाद की जय. All glories to the assembled devotees. Hari Bol. Thank you. ஹரே கிருஷ்ணா. So, நம்ம தேங்க்யூ பிரபுஜி. புதன்கிழமை பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா Thank you. பிரபுஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. Thank you. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து புதன்கிழமை பார்க்கலாம் எல்லாரும். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி அந்த ஃபார்ம் சொல்லுங்க. மட்டும் சண்டேக்கு இது வச்சுட்டுங்களா பிரபுஜி? சண்டே ஃபார்ம் மட்டும் நீங்க நான் சொல்றேன் உங்களுக்கு, அப்ப நீங்க ஃபில் பண்ணா போதும். நீங்க மற்றதெல்லாம் நீங்க பண்ணிடுங்க. ஃபார்ம் மட்டும் நான் ரெடி ஆனோன்னு உங்களுக்கு சொல்றேன். நான் குரூப்லயே போடுறேன். அது மட்டும் பண்ணிக்கலாம். டோன்ட் வரி. ஓகே. தேங்க்யூ ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா. தேங்க்யூ. நீங்க பண்ணிட்டு ஹரே அந்த ஸ்கிரீன்ஷாட் எனக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க. நீங்க அது பண்ணி முடிச்சோன்னா இது பண்ண பேமெண்ட் பண்ண முடிச்சோன்னா ஸ்கிரீன்ஷாட் எனக்கு அனுப்பிச்சு விட்டுருங்க.